Yes, I'm go live பண்ணிருக்கேன் பிரபு. We'll see. Okay. Let me share the screen. Okay. Okay. Yes. எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த செஷனுக்கு வந்து பகவானுடைய உபதேசங்களை எல்லாமே கேட்டுக்கிறதுக்காக உங்களுடைய டைமை ஒதுக்கி நீங்க இந்த செஷன்ல அட்டென்ட் பண்றதுக்காக நீங்க ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி இதுக்காக டைம் ஒதுக்கி வந்திருக்கீங்க. உங்களை நான் அன்போடு வரவேற்கின்றேன். ஸோ பிஃபோர் என்டரிங் இன்டு த செஷன், நேற்று எப்படி ஓரியன்டேஷன் ஆஃப் காமனாக சொல்லியிருந்தாங்களோ சிலதெல்லாம் நாங்கள் உங்களுக்கு சொல்ல வேண்டி இருக்கு. ஸோ யூ நீட் த சப்போர்ட். அதுக்காக தான் இந்த ½ an hour பிஃபோர் செஷன் வச்சுருக்கோம். அதர்வைஸ் டெய்லி 7 o'clock தான் செஷன் ஸ்டார்ட் ஆகும். ஸோ 7 to 8 வந்து செஷன் இருக்கும். மேபி சம்டைம்ஸ் 7, 8, 10 கூட ஆகிடும். டிபெண்டிங் ஆன் த ஸ்லோகங்கள் நிறைய இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி செஷன் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆகும். அதுக்கப்புறம் ராதிகா வில் கிவ் த ஹலோ கேக்குது மாதாஜி? கேக்குது மாதாஜி, கேக்குது. ஐ திங்க் something has happened. சடனா எப்படி டிஸ்கண்டினியூ ஆயிடுது. ஓகே. ஸோ ராதிகா வில் கிவ் ஸ்டோரி டெல்லிங் இருக்கும். டெய்லி சம் அனாலஜி ஏதாவது நம்ம வந்து மேப் பண்ணும்போது அதுக்கேற்ற மாதிரி கிருஷ்ணா புக் ரெஃபரன்ஸ் வச்சு அவருடைய பாஸ்ட் டைம்ஸ்லேருந்து லீலைகள்லேருந்து சில ஸ்டோரிஸ் இருக்கும். இல்லை மகாபாரதத்தில் சில ரெஃபரன்சஸ் இருக்கக்கூடிய ஸ்டோரிஸ் சொல்லுவாங்க. Q&A இருக்கும். Q&A ஜென்ரலி we can short it down, but it depends. அதாவது டிவோட்டீஸ் பக்தர்களுடைய டவுட்ஸ் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் டியூரேஷன். மேக்ஸிமம் பை 8:30, 8:40 வில் க்ளோஸ் த செஷன் ஆக்சுவலி. ஸோ இதுதான் நம்மளுடைய டெய்லி இது டைமிங்ஸு. ஸோ 18th சாப்டர், 13th சாப்டர், அதுக்கப்புறம் 2nd சாப்டர், இது 3 சாப்டர் வந்து ரொம்ப லென்த்தியான சாப்டர் ஆக்சுவலி. ஸோ ஏன்னா 78 ஸ்லோகம்ஸ் 18th சாப்டர். ஸோ 13th சாப்டர் வந்து இட் இஸ் த டஃபஸ்ட் சாப்டர் இன் பகவத்கீதா. அதுக்கு டைம் எடுத்துக்கிறது. இவந்தோ கம்மியான ஸ்லோகம் இருந்தாலும் யூ நீட் டு அண்டர்ஸ்டாண்ட்ன்றதுனால. 2nd சாப்டர் வந்து சாராம்சம், கீதையினுடைய சாராம்சத்தை சொல்றதுனால ஸோ இட் வில் டேக் டைம் ஆக்சுவலி. ஸோ 3 விதமான யோகங்களை பற்றியும் அந்த 3 விதமான யோகங்களில் பகவான் என்னென்ன பதில் கொடுத்துருக்கார் அப்படிங்கிறதுன்றது எல்லாத்தையுமே நம்ம வந்து இந்த 18 அத்தியாயங்கள், இந்த 18 அத்தியாயங்களுமே பார்த்தீங்கன்னாக்கா பகவானுக்கும் அர்ஜுனருக்கும் நடக்கக்கூடிய விவாதங்கள் தான். ஸோ இவர் கேள்வி கேட்பாரு, பகவான் பதில் சொல்லுவார். ஸோ அவருக்கு எழக்கூடிய டவுட்ஸ் எல்லாமே நார்மலா ஒரு மனுஷனுக்கு நமக்கு வரக்கூடிய டவுட்ஸ் எல்லாமே அந்த காலத்திலேயே வந்து அர்ஜுனர் வந்து கேட்டதுனால அது பேஸ்டான் தான் நம்ம இந்த பகவத்கீதையினுடைய சாராம்சத்தை நம்ம வந்து படிக்கின்றோம். ஸோ கீதா உபதேசம் அப்படிங்கிறது ஒன்று இருக்கு. ஸோ நேற்று ஓரியன்டேஷன்ல ஜாயின் ஆயிருக்கவங்க வந்து கேட்டிருப்பாங்க. நம்ம ஆதிசங்கராச்சாரியார் வந்து கீத மகாத்மியம் எழுதியிருந்தாரு. ஸோ எல்லா உபதேசங்களும் படிச்ச இது வந்து நமக்கு பகவத்கீதை படித்தா வர்றது. 18 உபதேசங்களும் சரி, புராணங்கள் இதெல்லாமே படிக்கிற அதனுடைய சாராம்சம் என்னவோ அதுதான் நம்ம வந்து பகவத்கீதையில படிக்கிறோம் அப்படிங்கிறதையும் வந்து நம்ம நேற்று பார்த்தோம். ஸோ இஃப் டைம் பர்மிட்ஸ் we will take ஏதாவது ஒரு நாள்ல வந்து அந்த கீத மகாத்மியத்தையும் நம்ம வந்து ஒரு வாட்டி பார்க்கலாம். இட் ஹாஸ் சம் ஒரு 10 ஸ்லோகங்களுக்குள்ளதான் இருக்கிறது. ஸோ இட் வாஸ் டன் பை த கிரேட் ஜெகத்குரு சங்கராச்சாரியார் அவங்க எழுதந்து கீதை மேல. ஸோ அதை பத்தி நம்ம பார்க்கலாம். ஸோ பகவத்கீதா, ஸோ கீதா எதுக்கு நமக்கு பகவத்கீதை வந்து இட் இஸ் அ சொல்யூஷன். நம்மளுடைய வாழ்க்கையில எந்த ஒரு சூழ்நிலையிலுமே வந்து நம்ம எப்படி அதை கையாளணும் அப்படிங்கிற ஒரு அந்த சுச்சுவேஷன்ன்றது வந்து பகவத்கீதையை நம்ம படிக்கும் பொழுது நமக்கு அந்த ஞானம் வந்து வருகிறது நமக்கு. ஸோ ஒரு சூழ்நிலையில பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கையாள முடியாத சூழ்நிலை கூட நமக்கு வர்றது இல்லைங்களா? ஆனா அப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் நாம வந்து
பகவத்கீதையை நம்ம படிச்சோம்னாக்க கண்டிப்பா நமக்கு வந்து எப்படி அதை வந்து ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிற அந்த மென்டாலிட்டி, அத பேலன்ஸ், மென்டலி வில் பிகம் மோர் பேலன்ஸ். அதாவது அதை வச்சு நம்ம வந்து வி கேன் மூவ் ஃபார்வர்ட். ஸோ நம்மளுடைய அனைத்து ப்ராப்ளம்ஸுக்குமே வந்து பாத்தீங்கன்னாக்கா சொல்யூஷன் வந்து பகவத்கீதை. இது வந்து ஒரு ரிலீஜியஸ் புத்தகம் கிடையாது, irrespective of a religion. இது இட்ஸ் நாட் a Hinduism or a Christian or a Muslim. ஏன்னா நம்ம பகவத்கீதை கிளாஸஸ்ல கிறிஸ்டியன்ஸும் முஸ்லிம்ஸ் எல்லாருமே கூட அட்டென்ட் பண்றாங்க. ஸோ இட் இஸ் apart from the religion actually. அது நம்ம தெரிஞ்சுக்கணும். எஸ், நெக்ஸ்ட் ஸ்லைடு போங்க பிரபு. ஸோ எந்த ஒரு வேதத்திலிருந்தும் பாத்தீங்கன்னாக்கா ஒரு குருவனுடைய இதுல இருந்து வரும்பொழுது அது வந்து ஆத்தன்டிக், அதாவது அங்கீகரிக்கப்பட்டதாக நாம வந்து கருதுகிறோம். அந்த இன்ஃபர்மேஷன், எந்த ஒரு செய்தியும் சரி, எந்த ஒரு உபதேசங்களும் சரி பாத்தீங்கன்னாக்கா ஒரு குரு கிட்ட இருந்து வரும் பொழுது நமக்கு அது ஆத்தன்டிக். ஸோ நம்ம இந்த இந்த செஷன்லயே கூட பாத்தீங்கன்னாக்கா சில பேருக்கு குருனுடைய அனுகிரகம் கூட இருக்கலாம். ஸோ பிளைண்டா ஒரு குருவை நம்ம வந்து ஃபாலோ பண்ணும் பொழுது நம்மளுடைய லைஃப் வந்து பாத்தீங்கன்னா, அதாவது நம்மளுடைய சமர்ப்பணம் அவர்கிட்ட போகும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அவர் சொன்னதையே நம்ம ஃபாலோ பண்ணிட்டு போகும்பொழுது நம்ம வந்து பகவான் கிட்ட போகக்கூடிய மார்க்கத்தையும் நம்மளால கிடைக்கும் ஆக்சுவலி. ஆனா எப்படிப்பட்ட குரு அப்படிங்கிறது தான் மிகவும் முக்கியமான ஒன்று. அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குரு அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது ஆத்தன்டிக். ஸோ அது போனஃபைடு ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் அப்படின்ட்டு வந்து இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க. ஸோ இங்க பாத்தீங்கன்னாக்கா பகவத்கீதா 4.2ல நம்ம வந்து படிப்போம், டிரான்சென்டென்டல் நாலேஜ், ஆழ்நிலையான அறிவு அப்படிங்கறது வந்து 4th சாப்டர். அதுல படிக்கும் பொழுது அந்த குரூப், அதாவது இந்த டிசிப்ளிக் சக்சஷன் வந்து பரம்பரை, குரு பரம்பரை பத்தி நம்ம படிப்போம். இப்ப இது கூட பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து இந்த நிறைய 4 சம்பிரதாயங்கள் இருக்கு. ஸோ அந்த 4 சம்பிரதாயங்கள்ல ஒரு சம்பிரதாயம் வந்து இஸ்கான் ஃபாலோ பண்றது ஆக்சுவலி. ஸோ அது வந்து பிரம்ம கௌடிய வைஷ்ணவ சம்பிரதாயம் ஆக்சுவலி. ஸோ இங்க பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணா, பிரம்மா, நாரதா, வியாசா இப்படியே போயிட்டே வரும்போது பாத்தீங்கன்னாக்கா நம்ம பிரபுபாதா அவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா இஸ் a 32nd ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர். ஸோ அந்த பரம்பரையில இருந்து அவருடைய பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர் அப்படிங்கிறது தான் அவருடைய குரு. அவருடைய குரு சொன்ன ஒரே வார்த்தையை ஏற்றுன்னு தான் அவர் வந்து வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்க்கு அந்த வயதான காலத்துல போனார் அவர் ஆக்சுவலி. ஸோ 12 ஆண்டுகள் வந்து அவர் வந்து செய்த அந்த சர்வீஸ் பாத்தீங்கன்னாக்கா அவரால் வந்து 108 இடங்கள்ல வந்து டெம்பிள்ஸ் பண்ண முடிந்தது, 80 புத்தகங்களை எழுதினார். ஸோ இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா if you are surrendered to God and அதுக்கேத்த மாதிரி குரு சொன்ன வார்த்தையை வந்து சிரமேற்கொண்டு செய்யும் பொழுது கண்டிப்பா பாத்தீங்கன்னாக்கா அதனுடைய பலிதம் வந்து பாத்தீங்கன்னாக்கா இட் வில் see இந்த உலகத்துல எல்லாருக்கும் நன்மை விளைவிக்கக்கூடியதாக அமைந்து விடுகிறது. அது நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இது வந்து இந்த எப்பவுமே டிசிப்ளிக் சக்சஷன்ல இருக்கக்கூடிய அந்த பரம்பரையை தான் நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். ஸோ ஈவன் ராமானுஜ கல்ட், இட் இஸ் ஆல்சோ எ சம்பிரதாயா, அதையும் நம்ம ஃபாலோ பண்ணலாம். அதாவது இதெல்லாம் ஆத்தன்டிக். அதை பத்தி சொல்றேன் நான். ருத்ர சம்பிரதாயா, அதுக்கப்புறம் வந்து குமார சம்பிரதாயா, இந்த 4 சம்பிரதாயங்களும் பாத்தீங்கன்னாக்கா ஸோ அந்த குரு பரம்பரை வாயிலாக வந்ததுதான். ஸோ நெக்ஸ்ட் ஸ்லைட் போங்க பிரபு. ஸோ நாம எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னாக்கா we are all doing voluntary service actually. இங்க யாருமே வந்து we all have our own works. எங்களுக்கு எல்லாம் கூட சொந்த வேலைகள் உண்டு. டே டைம்ல நாங்க எல்லாருமே எங்களுடைய வேலைகள் எல்லாம் செஞ்சுட்டு ஈவினிங்ல வந்து இந்த சேவையை வந்து நாங்க செய்யறதுக்கு பகவான் எங்களுக்கு அனுமதி கொடுத்திருக்கார் அப்படிங்கறத நான் சொல்லணும். ஸோ he has given an opportunity. ஸோ ஸ்ரீ ராதா கோவிந்தா, அதாவது மேங்களூர் இஸ்கான், ஸோ பிரபு NND அவங்க வந்து இந்த ப்ரோக்ராமை வந்து வெற்றிகரமா பாத்தீங்கன்னா லாஸ்ட் ஜூன்ல இருந்து நடத்திட்டு இருக்கார். I joined as the first batch student actually. ஸோ அண்டர் பிரேமா கிஷோரி தேவிதாசி மாதாஜி கீழே தான் நான் வந்து இந்த பகவத்கீதை இங்கிலீஷ்ல தான் படித்தேன் ஃபர்ஸ்ட். ஸோ அண்ட் டீட்டெயில் ஸ்டடியும் படித்தேன் நான். ஸோ இப்போ பக்தி சாஸ்திரியும் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நான் பேசிக்கலி ஐ எம் பேசிக்கலி ஃப்ரம் தமிழ்நாடு ஒன்லி. வேலூர் பக்கத்துல குடியாத்தம் தான் என்னுடைய பூர்வீகம். நான் வேலூர் இன்ஜினியரிங் காலேஜ்ல தான் இது எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங் படித்தேன் நான். அதுக்கப்புறம் வந்து பெங்களூர்ல செட்டில் ஆகி I did my PG
இன் அதாவது பார்த்தீங்கன்னாக்கா டிஜிட்டல் கம்யூனிகேஷன் அண்ட் நெட்வொர்க்கிங்கில் வந்து பிஜி பண்ணி அதுக்கப்புறம் வந்து ஐ ஒர்க்ட் இன் அசென்ஷியர் ஃபார் நியர்லி 16 அரௌண்ட் 15 to 16 இயர்ஸ் ஒர்க் பண்ணேன் நான். பண்ணிட்டு நவ் ஐ ஹவ் ஸ்டார்டட் மை அதாவது சப்போர்ட்டிங் மை ஹஸ்பண்ட்ஸ் பிஸ்னஸ். ஸோ டேக்கிங் கேர் ஆஃப் தி ஃபேமிலி அலாங் வித் த பிஸ்னஸ் அலாங் வித் தி சர்வீஸ் எல்லாத்தையுமே மேனேஜ் பண்ணிட்டு போகணும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னாக்கா இத்தனை பேர் வாலண்டியர்ஸ் எல்லாருமே வந்து இந்த ஜனவரியிலேருந்து நான் ஸ்டார்ட் பண்ணேன் இந்த செஷன்லேருந்து வந்தவங்க தான், எக்ஸப்ட் ராதிகா. ராதிகாவும் நானும் ஒரே டீச்சர் கிட்ட தான் படித்தோம், சிக்ஷா குரு, எங்கள் 2 பேருக்கும் காமன் தான். ஸோ அவங்க வந்து ஹேண்டில் பண்ணுறது வந்து கொஸ்டின் ஆன்சர் ஸ்டோரி செஷன்லாம் ஹேண்டில் பண்ணுவாங்க. வெரி வெரி எலிவேட்டட் டிவோட்டி ஷீ இஸ். ஆக்சுவலி ஷீ ஒன்லி கேம் வாலண்டரிலி. எனக்கு வாலண்டியராக சப்போர்ட் பண்ணுறேன் யாருமே எனக்கு ஃபஸ்ட் ஸ்டார்ட் பண்ணும்போது ஐ வாஸ் வெரி பிளாங்க். எனக்கு எந்த சப்போர்ட் எப்படி வரும்னே தெரியாது. ஆனால் பகவான் வந்து ஷீ ஒன்லி கேம் வாலண்டரிலி, மாதாஜி ஐ வில் சப்போர்ட் யூன்னு சொல்லிட்டு. ஸோ தட் டைம் கோஹோஸ்டாக இருந்து எனக்கு எல்லாமே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா செகண்ட் பேட்ச் அந்த மாதிரி வரும்பொழுது இத்தனை பேரும் என்னோட இருந்து இப்பயும் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. காயத்ரி மாதாஜி, பிரேமா சுந்தரராஜன் மாதாஜி, இவங்க எல்லாருமே வந்து இந்த செஷன்ல இருந்து முடிச்சுட்டு இப்போ எல்லாருமே அட்வான்ஸ் லெவல் கோர்சஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸ்ரீநிதி மாதாஜி, விஜய் கண்ணன் மாதாஜி, சீதாராம் மாதாஜி, பார்கவி மாதாஜி, கிருஷ்ண பிரபு, கிருஷ்ணகுமார் பிரபுஜி, யஷ்வந்த் பிரபுஜி. ஸோ இவங்க எல்லாருமே இந்தந்த ரோல்ஸ் பண்ணுவாங்க. காயத்ரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல் சாஃப்ட்வேர் சைட் பேக் அண்ட் ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணுவாங்க. அலாங் வித் கிருஷ்ணாவும் கிருஷ்ணா பிரபுஜியும் வந்து சப்போர்ட் பண்ணுறது. போத் டெக்னிக்கல் சப்போர்ட் அவங்க 2 பேர் இன்வால்வ் ஆயிருப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து பிரேமா மாதாஜி, ஷீ வில் பி தேர் ஃபர்ஸ்ட் இனிஷியலாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா செஷன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி. ஸோ கீர்த்தன்ஸ், அதுக்கப்புறம் வந்து ஸ்லோகங்கள் வாசிக்கிறது, டிரான்ஸ்லேஷன்ஸ் பண்ணுறது, இது எல்லாமே அவங்க சப்போர்ட் பண்ணுறாங்க. ஷீ இஸ் அ சைக்கியாட்டிஸ்ட் ஆக்சுவலி. ஷீ இஸ் இன் US. ஸோ ஈவன் தோ தட் இஸ் அ டைம் நமக்கும் அவங்களுக்கும் டிஃப்ரென்ஸ் இருந்தாலும் சி as a back end she supports a lot and in front end also she supports me. அதுக்கப்புறம் விஜய் கண்ணன், இவங்க எல்லாருமே, பார்கவி, சீதாராமன் பிரபுஜி, மோஸ்ட் எலிவேட்டட் டிவோட்டி. ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெரி நைஸ்லி ஹி வில் ஹேண்டில் த எனி ஏதாவது ஒரு செஷன் சொல்லணும்னா கூட நீட்டாக சொல்லுவார் அவர். இட்ஸ் வெரி நைஸ் அசோசியேஷன். டிரான்ஸ்லேஷன் இதெல்லாம் நல்லா பண்ணுவார். டெக்னிக்கல் சப்போர்ட், இஸ் அ மெக்கானிக்கல், பேசிக்கல் மெக்கானிக்கல் இன்ஜினியர். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா காயத்ரி மாதாஜி ஆல்சோ சாஃப்ட்வேர் இன்ஜினியராக இருக்கவங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து கிருஷ்ணா பிரபுஜி, ஹீ ஒர்க்ஸ் இன் மஸ்கட் ஆக்சுவலி. ஸோ இந்த டூரிசம் இதில் இருக்கார் அவர். நெக்ஸ்ட் வந்து கிருஷ்ணகுமார் பிரபுஜி, ஹீ இஸ் ரிட்டையர்டு ஏர்ஃபோர்ஸ் அஃபிஷியல். ஸோ அவரும் வந்து இந்த டிரான்ஸ்லேஷன் போல்ஸ் இது எல்லாத்தையுமே அவர் சப்போர்ட் பண்ணுறாரு. யஷ்வந்த் பிரபு பீயிங் எ ஸ்டூடெண்ட். ஸோ இங்கெல்லாம் ஏஜ் குரூப் லிமிட்டே கிடையாது, 6லேருந்து 60 வரை அப்படிங்கிற மாதிரி. நம்ம சின்ன அதாவது பார்த்தீங்கன்னாக்கா சின்ன வயசுலேருந்து even the old age, there is no age difference, everyone is treated equally and then everyone are doing service here. So I say my thanks to all of them for their wonderful support in all these days actually. So they are all அவங்களுடைய ப்ரொஃபஷன் இது அப்படிங்கறத வந்து நான் சொல்றேன். ஸோ இவங்க MBA ராதிகாமா, she has her own company and then she runs a business actually from the finance side. Gayatri, she is a online teacher and now currently and she was working in a IT-ல இருந்தவங்க அவங்க. Srividya, she was a CA inter actually. So next ma, Prema Sundararajan, she is a PhD, so mental she is a psychiatrist, she supports actually. Srinidhi, she is a teacher and I should tell more about her. Very soft hearted, I should tell. That's what I have experienced from her way of communication, everything. Anytime she will be like very humbly she will do the service. That way I am very much happy to see her service also. Vijay Kannan Mataji, I think recently she is also a developer and she also, I think she is also in US, I think, if I'm right. She's working in US and she supports in translation. Sitaraman Prabhu, he is a technical, that is a designer, mechanical engineer basically, into AutoCAD things. Bhargavi Balakrishnan, grade 5, is Gayatri Mataji's daughter. So Bhargavi Mataji, very junior devotee, and she does the recitation of slokas and she supports her mom in her doings. Krishna Prabhuji, so he is an admin officer in the, he basically into the technical thing. Yes, Prabhu. So Krishna Kumar, I have told, is a retired, that's okay, sorry, Navy person actually. So he is very much supportive in handling many things like translations and
updating the things in the groups. Currently, Srinidhi Mataji handles. Earlier, Krishna Kumar Prabhu used to handle. Yashwant Raj, he is a student. He will be supporting for the translation work. So, இத்தனை பேரும் வந்து நம்மளுக்கு voluntary service. Everyone is doing their own work. ஸோ இதெல்லாம் ஐ எம் வெல்கமிங் யூ ஆல், எல்லாருமே நான் வரவேற்கின்றேன் இந்த 18 நாட்கள் பிரயாணத்திற்கு. ஸோ இது வந்து ஒரு யக்ஞம். ஆக்சுவலி இந்த யக்ஞத்தை வந்து நிறைவு செய்யுங்க. ஸோ பாதியில விட்டுட்டு போகாதீங்க. வாழ்க்கையில வந்து நமக்கு தேவையான அதாவது நாலேஜ் வந்து பாத்தீங்கன்னாக்கா யார் மூலியமாவோ வந்திருக்கோம் நமக்கு, அதை வந்து தவற விட்டுறக்கூடாது. நம்ம டோன்ட் லீவ் திஸ் செஷன், ப்ளீஸ் கண்டினியூ டில் 18 days அண்ட் டேக் த நாலேஜ். ஸோ திஸ் இஸ் ஒன்லி. ஸோ அதனால உங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா உங்களுடைய லைஃப்பை நீங்க நல்லா எடுத்துட்டு போகிறதுக்கான ஒரு மார்க்கம் கிடைக்கும். ஸோ அல்டிமேட் பெனிஃபிட் வந்து உங்களுக்கு தான். ஸோ அதனால வந்து டோன்ட் மிஸ் தட் பெனிஃபிட் ஆக்சுவலி. ஸோ தட் இஸ் த ஒன்லி திங் ஐ கேன் ரிக்வெஸ்ட் ஃப்ரம் மை எண்ட். எஸ் மாதாஜி, டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் நீங்க என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது. டெய்லி 1 hour வந்து உங்களுக்கு வந்து குரூப் ஓபன் பண்ணி வைப்போம். என்ன டவுட்ஸ் இருந்தாலும் நீங்க அங்க போடலாம். we will be able to reply back that. And then in the Q&A session also you can ask. Yes. அடியன் படிக்கவா? படிங்க. ஓகே. கிருஷ்ண பக்தி பகவத் கீதை மற்றும் இஸ்கான் பெங்களூர் கோவில் இவற்றின் தொடர்பாக முக்கிய விவரங்கள் உறுப்பினருக்கு பகிரும் நோக்கில் இக்குழு உருவாக்கப்பட்டுள்ளது. குழுவின் நோக்கத்தை மட்டும் கவனத்தில் கொண்டு பிற தகவல்கள் மெயினா அதுதான். வேற ஒருத்தரும் நீங்க ஒன்னும் போஸ்ட் பண்ண வேண்டாம். ஏன்னா அந்த மெயின் என்ன இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்களோ அப்பப்போ அதை மாத்திரம் படிச்சாக்க அதனால வந்து திருப்பி அதே கேள்விகள் வராது. அதனால நீங்க வந்து எந்த விதமான ஒரு பொலிட்டிக்கலோ இதுவோ எதுவுமே நீங்க போஸ்ட் பண்ணாம அவங்க போடுறது மாத்திரம் நீங்க படிச்சீங்கன்னா அது எங்களுக்கு கொஞ்சம் இதுவா இருக்கும். Don't share any audio videos and forwards promotions. இது எதுவுமே இருக்க கூடாது இதுல. ஏன்னா நாங்க போஸ்ட் பண்றது வந்து அது வந்து மிஸ் ஆயிடும். சில டிவோட்டிஸ் எப்பன்னா டைம் கழிச்சு பார்ப்பாங்க. அது லேட்டஸ்டா இருக்கிற மெசேஜ் பார்த்துட்டு முன்னாடி இருக்கிற மெசேஜ் பார்க்க மாட்டாங்க. நாங்க போஸ்ட் பண்ணிருக்கோம்னு தெரியாம மீண்டும் அதே கொஸ்டின் தான் கேட்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்பொழுது வந்து மீண்டும் we'll need to post it. ஸோ அதனால வந்து தயவு செஞ்சு அண்ட் தென் யாராவது ஒரு டிவோட்டி கொஸ்டின் கேட்டிருந்தா இன்னொரு டிவோட்டி ஆன்சர் பண்ண வேண்டாம். ஸோ மை செல்ஃப் ஆர் அவர் டீம் வில் ஆன்சர் ஆக்சுவலி. So because they have been association for nearly 8 to 9 months here, so they will be the right people to answer the things. And don't do any references apart from the ISKCON materials. So அதுவும் வந்து நான் அங்க ரெஃபரன்ஸ் பண்ணி நீங்க எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டாம். That is not required actually. ஓகேங்களா? that is you need to refrain. Yes. அந்த மெயினா வந்து இங்க கேள்விகள் கேட்டா கூட நீங்க அந்த இதுல சாட் பாக்ஸ்ல இங்க அன்னன்னைக்கே எழுதலாம். ஆனா இமெயிலும் அனுப்ப முடியும். அதனால அதுக்கு ஆன்சர் வந்து தாரிணீஸ்வரி மாதாஜி, ராதிகா மாதாஜி எப்போ எது அவசியமோ அந்த மாதிரி அந்த டயத்துல உங்களுக்கு அந்த ஆன்சர்ஸ் கிடைக்கிறதுனால நீங்க வேற ஒண்ணும் அங்க பகிர்ந்துக்க வேண்டாம். எந்த ஒரு பதிவும் ஆட்சேபிக்கத்தக்கது இல்லத பொருத்தமற்றது என்று நிர்வாகி உங்களுக்கு அறிவித்தல் உடனடியாக அதை நீக்க வேணும். முதல்லயே நீங்க போடவே வேண்டாம்னு தான் நாங்க சொல்றோம். அப்படியே ஒரு ஆட்சேபணம் உள்ளது, நீங்களாவே உங்களுடைய கருத்தெல்லாம் இங்க தெரிவிக்கணும்ன்ற இது இல்ல. தனியா நீங்க எங்க பேசிக்கிறது கூட இங்க கொஞ்சம் நம்ம இந்த 18 நாள் வந்து அதெல்லாம் ரிஃப்ரைன் பண்ணி டோட்டல் நம்ம போக்கஸ் இதுலயே இருக்க முடியும். அது ஒரு விண்ணப்பம் உங்க எல்லார்கிட்டையும். புகார் தெரிவிக்கவோ பொருத்தமற்ற மற்றவரின் பதிவுகளை அகற்றவோ தாராளமாக குழு வந்து நாங்க வந்து ஒரு இது சரியா இல்லைன்னா அதை எடுக்க முடியும். அது நீங்க வந்து அந்த இதெல்லாம் நீங்க அந்த இதை கையில எடுத்துட்டு பண்ண வேண்டாம். ஏன்னா நமக்கு போக்கஸ் ஃபுல்லா அந்த பகவத்கீதையில தான் இருக்கணும். அதனாலதான் இந்த மாதிரி ஒரு இது எங்களுக்கு டூஸ் அண்ட் டோன்ட்ஸே எழுதும்படியா இருக்கு. நம்ம கொஞ்சம் கூட போக்கஸ் மாறக்கூடாதுன்னு வகுப்பு தொடர்பாக அல்லது பாடம் தொடர்பாக எந்த விளக்கம் வேணும்னாலும் நேரடியா அவங்களுக்கு அந்த கொஸ்டின் ஆன்சர் செஷன் இருக்கும்போது என்ன கேள்வியானாலும் சாட் பாக்ஸ்ல போடலாம். அப்புறம் அன்மியூட் பண்ணும்போது நீங்க கேட்கலாம். சோ அதுல அந்த 18 அத்தியாய சம்பந்தமா தான் மகாபாரதம், ராமாயணம், அந்த வேற ஒரு கல்ட்டு அதை பத்தி எல்லாம் இல்லாம டோட்டலி போக்கஸ்ட் ஆன் அந்தந்த அத்தியாயம் முடியும் போது என்ன கேள்விகள் அது சம்பந்தமா இருக்கோ அதெல்லாம் நீங்க தாராளமா வரவேற்கப்படுகிறது. மதம், தேசியம், மொழி, இனம் அந்த இதெல்லாமும் கிடையாது. ஏன்னா பகவத்கீதை எப்போதைக்கு தாரிணீஸ்வரி மாதாஜி சொன்ன மாதிரி அது வந்து ஒரு ரிலிஜியஸ் டெக்ஸ்ட் இல்லாததுனால எந்த சம்பந்தமா உள்ளதோ அந்த செய்திகள் எல்லாம் அது வேற மாதிரி இதெல்லாத்தையும் இங்க போடவே போடாது. அந்த குரூப்ல தயவு செஞ்சு அது ஒண்ணுமே பகிர்ந்துக்க கூடாது. அப்புறம் வந்து வீடியோவோ புகைப்படமோ அதெல்லாமும் போடாதீங்க. இது ஒரு சேவை மனப்பான்மையுடன் செயல்படும் கூட்டுறவு சமூகம். ஒவ்வொருவர் கேட்கும் கேள்விகளுக்கு மிக சிறந்த முறையில் பதிலளிக்க நாங்கள் முயற்சிக்கிறோம். பதில் அளிக்கப்படாத கேள்விகளுக்கு
நிர்வாகம் பொறுப்பல்ல. சில கேள்விகளுக்கு எங்களுக்கு வந்து இது ஆன்சர் பண்ணணும்னு நமக்கு அவசியம் இல்ல அப்படின்னு தோணிட்டுன்னா அது அவசியமா இல்ல. நீங்க தனியா அதுக்கப்புறம் அது இமெயில் அனுப்பிச்சு கேட்டுக்கோங்க என்ன உங்களுக்கு. ஆனா இந்த சம்பந்தமா உள்ளது மாத்திரம் கேளுங்க ப்ளீஸ். குழு மற்றும் குழுவில் உள்ள நபர்களின் நலனுக்காக அவ்வப்போது குழுவின் விதிகளை மாற்றி அமைப்பதற்கு உரிமை குழு நிர்வாகிக்கு உண்டு. சப்போஸ் வந்து ஒரு கேள்விகள் நீங்க கேட்கிற கேள்வி வந்து அடுத்தவங்களுக்கு அது வந்து மனசை புண்படுத்தும்படியா இருந்தா கூட நாங்க அதுக்கு ஆன்சர் பண்ண மாட்டோம். அது வந்து அப்போ அந்த ரூல் சேஞ்சும் ஆகலாம். ஏன்னா நம்ம வந்து அது ரொம்ப ஜாகிரதையா கொண்டு போனாதான் பகவத்கீதைய 18 நாள்ல சொல்ற ஒரு மெயின் ஆப்ஜெக்டிவ் வந்து அதுல இருந்து நம்ம மாற வேண்டாம். தேங்க்யூ. எஸ் கிருஷ்ணா பிரபு, இதை நீங்க சொல்ல போறீங்களா? இன்னொன்னு, நீங்களுடைய அட்டெண்டன்ஸ் வந்து நீங்க எந்த டிவைஸ்ல இருந்து நீங்க ஜாயின் ஆறீங்களோ அங்க வந்து அந்த நேமாண்ட வந்து பாத்தீங்கன்னாக்கா இங்க மோர்ன்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்கன்னாக்கா ரீநேம்னு ஒண்ணு இருக்கும். அங்க போயிட்டு உங்க பேரை வந்து நீங்க வந்து எடிட் பண்ணி க்ளோஸ் பண்ணலாம். அப்போ உங்க பேர் வந்து அங்க அட்டெண்டன்ஸ்க்கு வந்துடும். ஓகேங்களா? ஸோ திஸ் இஸ் ஒன் வே யூ ஹாவ் டு டூ. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஆடியோ வந்து உங்களுடைய டிவைஸ்ல கரெக்டா செட்டிங் பண்ணிக்கோங்க. எனக்கு ஆடியோ வரல அப்படின்ட்டு யூ நீட் டு செலக்ட் தட். எதுல வச்சிருக்கீங்கன்றத வந்து செலக்ட் பண்ணி போடுங்க. ஹெட்செட்ல போட்டு வச்சிருக்கீங்களா, இல்லைன்னா சிஸ்டம்ல போயின்னு இருக்கும் ஆனா வந்து நீ ஹெட்செட் கனெக்ட் பண்ணாம தான் உங்களுக்கு ஆடியோ கேட்காது. ஸோ இதெல்லாம் இந்த செட்டிங்ஸ், ஹார்ட்வேர், லாஜிஸ்டிக்ஸ் இஷ்யூஸ் எல்லாமே நீங்க பாத்துக்கணும். நீங்க அது ஒரே ஒரு இது அட்டெண்டன்ஸ் கோட் எல்லாம் இந்த 18 டேஸ் பேசிக் கோர்ஸுக்கு கிடையாது. அதனால இங்க கேட்டிருக்கீங்க. அது அட்டெண்டன்ஸ் கோட் இல்ல, உங்க பேர் மாத்திரம் கிளியரா கண்டிப்பா இருக்கணும். ஏன்னா நீங்க யார் டவுட் கேட்டீங்கன்றது எங்களுக்கு தெரியாது இல்லைங்களா? 2 பேர் ஐபோன் ஜாயின் ஆயிட்டீங்கன்னாக்கா எந்த ஐபோன் கேட்கறாங்கன்றது எங்களுக்கு தெரியாது. ஸோ இட் இஸ் பெட்டர் டு புட் த நேம். அதுதான் உங்களுடைய பெயரை கண்டிப்பாக போடணும். அதுக்கப்புறம் வந்து வீடியோ அண்ட் ஆடியோ வந்து நீங்க மியூட் பண்ணணும். ஏன்னா நிறைய வாட்டி செஷன்ஸ் நடக்கும்பொழுது பாத்தீங்கன்னாக்கா விஷுவலைஸ்ட் அவங்களுடைய ஃபோக்கஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா சில பேர் வந்து வீடியோ ஆன் பண்ணி வச்சுட்டு இருப்பாங்க. they'll be doing some work and they'll be listening. பட் அடுத்தவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த வீடியோ விஷுவலைசேஷன் வந்துச்சுனாக்கா அதை தான் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. செஷன்ல இருந்து டிஸ்ட்ராக்ஷன் வரும். ஸோ அடுத்த பிற டிவோட்டிஸ்க்கு எல்லாமே. அதனால தயவு செஞ்சு இன்னொருத்தருக்கு டிஸ்ட்ராக்ஷன் பண்ணக்கூடிய செயல் நம்ம செய்ய வேண்டாம். ஸோ அதனால பை டிஃபால்ட் யூ ஸ்விட்ச் ஆஃப் த வீடியோஸ். ஆடியோ வந்து நாங்க இனிமே மியூட் பண்ணிடுவோம் நாங்க. ஓகேங்களா? ஸோ வில் பி சீயிங் ஆடியோ வந்து கண்டிப்பா செஷன் ஸ்டார்ட் பண்ணும்போது மியூட் பண்ணிடும். எஸ் நெக்ஸ்ட் பிரபு. ட்ரெஸ் கோட் கூட கொஞ்சம். எஸ் ட்ரெஸ் கோட். சில பேர் ஐ திங்க் ரொம்ப ரிலாக்ஸேஷனா இருக்கக்கூடிய ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் போட்டுட்டு கேட்பாங்க. ஸோ தட் இஸ் நாட் நைஸ் ஆக்சுவலி. ஐ ஹவ் சீன். ஸோ அது வந்து பாத்தீங்கன்னாக்கா டிஸ்ட்ராக்ஷன் வரும். அது ஸோ பி ஹேவிங் எ நார்மலா ஒரு வீட்டில் என்ன ஒரு ட்ரெஸ், அதாவது ஃபுல்லி கவர்ட் ட்ரெஸ். நீங்க எந்த கவர்ட் போட்டுக்கீங்களோ அது போட்டுக்கோங்க. பட் ஃபுல்லி கவர்டா வந்து உட்காருங்க. தட்ஸ் த ஒன்லி திங் ஐ எம் ஆஸ்கிங். எஸ் அவ்வளவுதான். ஸோ இது எல்லாமே முடிஞ்சது இல்லைங்களா? ஸோ நெக்ஸ்ட் ஐ திங்க் ஐ வில் ஸ்டார்ட் வித் பிரேயர்ஸ். பிரேயர்ஸ் ஒன்றும் சொல்லல. வித் பிரேயர்ஸ். ஐ திங்க் ராதிகா வந்திருக்காங்க. ஐ திங்க் ஐ டிடன்ட் see her coming. ஓகே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷாலுக்ய சாக்ஷுர் உன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபிஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபா கதா மாஹ்யம் ததா ஸ்வா பதண்டிகம். ஹே கிருஷ்ணா கருண சிந்து தீனபந்து ஜகத்பதே கோபேஷா கோபிகா காந்தா ராதா காந்தா நமஸ்துதே. தப்த காஞ்சன கௌரங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி விஷபானுசுதே தேவி பிரணமாமி ஹரிப்ரியே. வாஞ்ச கல்பதாருப்யஸ்ய கிருப சிந்துப்ய ஏவச்ச பதித்னாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्री वासदि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. எல்லாருக்கும் வணக்கம், வந்தனங்கள். ஸோ எல்லாருமே இந்த செஷன் 18/4 ப்ரோக்ராமுக்கு நான் எல்லாருமே வரவேற்கின்றேன். ஸோ பகவான் உங்களுக்கு எல்லாருக்கும் நன்மை புரியட்டும். இந்த நாலேஜும் நீங்க நல்லபடியா இந்த ஞானத்தை நீங்க வந்து நல்ல முறையில அபிவிருத்தி செஞ்சுட்டு அதன் மூலியமா உங்க லைஃபை வந்து நீங்க பேலன்ஸ்டா எடுத்துட்டு போகணும்ன்ற ஒரு நல்ல இன்டென்ஷனோட இந்த செஷனை நாம வந்து இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ பிஃபோர் ஸ்டார்டிங் இன்டு த செஷன் நான் வந்து இந்த குவிஸ், டெய்லி உங்களுக்கு ஒரு குவிஸ் இருக்கும் அந்தந்த சாப்டருக்கு ரிலேட்டடா இருக்கிறது. ஸோ இந்த இஸ்கான் ஜஸ்ட் நீங்க இஸ்கான் மங்களூரு அப்படின்ற ஒரு .com டைப் பண்ணீங்கனாலே இந்த இஸ்கான் நந்தனூர் மங்களூர் வரும்.
அதில் போனீங்கன்னாக்கா குவிசஸ், இந்த கோர்சஸ்ன்னு இருக்கும். கோர்சஸ்ன்னுட்டு இங்கே பார்த்தீங்கன்னாக்கா குவிசஸ்ன்னு இருக்கும். இங்கே செலக்ட் லாங்குவேஜ்னு கூட இருக்குது. நீங்கள் தமிழ் கூட எடுத்துக்கிட்டு பண்ணலாம். யூ கேன் டூ. ஸோ வாட் எவர் வே உங்களுக்கு வந்து வருதோ அந்த இது எடுத்துக்கோங்க. ஸோ ஜென்ரலி பார்த்தீங்கன்னாக்கா வி ஆர் டூயிங் இன் இங்கிலீஷ், ஆனால் உங்களுக்கு குவிஸ் வந்து தமிழில் தான் இருக்கும். ஸோ நான் அதை தான் பண்ணுறேன். இங்கே பாருங்க, குவிஸ் செலக்ட் பண்ணிக்கோங்க. இது ஓப்பன் பண்ணீங்கன்னாக்கா இங்கே வரும். ஸோ இது எல்லாமே டிஃப்ரெண்ட் லாங்குவேஜ் குவிசஸ். நம்ம தமிழ் மொழி இதை கிளிக் பண்ணீங்கன்னாக்கா இங்கே எல்லா சாப்டர் கண்டென்ட்ஸ் எல்லாமே இருக்கு. ஸோ நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும், நீங்கள் வந்து என்ரோல் பண்ணணும். நான் வந்து ஆல்ரெடி என்ரோல் பண்ணியிருக்கேன். ஸோ வந்து ஜஸ்ட் ஐ வில் ஓப்பன் இட். ஸோ இன்னொரு அக்கௌண்ட் கூட வேணா கிரியேட் பண்ணிக்கலாம் நம்ம வந்து. ஆல் கோர்சஸ். ஸோ லாகின்னு வரும். இந்த இது நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா இந்த ஸ்க்ரீன் வரும். ஸோ உங்களுக்கு வந்து அக்கௌண்ட் கிடையாது. யூ ஹாவ் டு டூ திஸ் ரெஜிஸ்டர் அண்ட் அக்கௌண்ட் அப்படின்ட்டு கிளிக் பண்ணீங்கன்னாக்கா இங்கே வந்து யூசர் நேம், பெயர், உங்களுடைய பெயர், அதுக்கப்புறம் உங்களுடைய இமெயில் ஐடி. ஸோ ஒரு வீட்டில் 4 பேர் அட்டன் பண்ணுறீங்க, 2 பேர் அட்டன் பண்ணுறீங்கனாக்கா இமெயில் ஐடி ஒவ்வொருத்தருக்கும் யூனிக்காக இருக்கணும். அதாவது ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பண்ணுறாங்கனாக்கா ஹஸ்பண்ட் இண்டிவிஜுவல் இமெயில் ஐடி கொடுக்கணும். அதே மாதிரி ஒய்ஃபுதும் இண்டிவிஜுவல் இமெயில் ஐடி கொடுக்கணும். எப்படி இங்கே வந்து முழு பெயர் நீட்டாக கொடுக்கணும். ஸோ அதாவது இந்த பேர் தான் உங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட்டில் வரும். அதனால வந்து ஷார்ட் நேம்ஸ் கொடுக்கக்கூடாது நீங்கள். ஸோ இப்போ வந்து நான் வந்து இங்கே ஒரு நேம் கொடுக்குறேன் நான். அண்ட் ஐ எம் கோயிங் டு கிவ் என்னோட இமெயில் ஐடி கொடுக்குறேன் நான். ஐ எம் ஜஸ்ட் என்ரோலிங். நீங்கள் எல்லாரும் இந்த ப்ராசஸ் செய்யணும். அதனால தான் இது செஞ்சு காட்டுறேன் நான் கிளாஸ்லேயே. ஸோ முடியலை, அதாவது வீடியோவில் யூடியூப்ல கூட இருக்கும், வேணும்னா இன்னொரு வாட்டி கூட நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ ஐ எம் ரெஜிஸ்டரிங். ரெஜிஸ்ட்ரேஷன் வில் பி இமெயில்டு டு யூ. ஸோ இப்போ என்ன ஆகும்னாக்கா அந்த இமெயில் வந்து போயிருப்பாங்க. ஸோ நீங்கள் அந்த இமெயிலுக்கு நீங்கள் போனீங்கன்னாக்கா யூ வில் பி ஏபிள் டு கெட் இட் ஆக்சுவலி. ஸோ அக்கௌண்ட் ஐ ஹாவ் டு கோ. சாரி, ஹாவ் டு கோ டு okay, manage Google account. Yes. ஓகே, இந்த இமெயிலுக்கு வந்து போயிருக்கும். ஸோ இங்கே வந்தீங்கன்னாக்கா இதில் வந்து உங்களோட இமெயிலில் போய் நீங்கள் பார்க்கணும். ஜென்ரலி இமெயில் இன்பாக்ஸில் இல்லைனாக்கா நீங்கள் வந்து கண்டிப்பாக ஸ்பேமில் போயிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக தெரியும். ஸோ ஐ ஹவ் டு செக் இன் த ஸ்பேம். ஸ்பேம், எஸ். ஓகே, ஸ்பேமில் உங்களுக்கு ஒரு லிங்க் வரும். ஸோ ஐ வில் பி ஏபிள் டு ஷோ தட் லிங்க் என்னன்றதை நான் காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ ஐ திங்க் ஐ ஹவ் காட் இன். கேஷ்வாக்கு வந்திருக்கு. ஐ வில் செக், ஐ வில் ஷோ தட் லிங்க். எப்படி இருக்கும்ன்றதை நான் சொல்லிடுறேன். அந்த லிங்க்ல போயிட்டு நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கணும். ஸோ நேற்று எத்தனை பேர் வரலையோ அவங்களுக்கெல்லாம் இது தெரியணும். ஸோ இந்த பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு மெயில் வரும் உங்களுக்கு. நீங்கள் எந்த இமெயில் ஐடி கொடுக்குறீங்களோ அந்த இமெயில் ஐடிக்கு இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஸ்பேம்ல தான் வந்தது. ஐ மூவ் இட் டு இன்பாக்ஸ். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னாக்கா இந்த லிங்க் வந்திருக்கு இல்லைங்களா? ஸோ இந்த லிங்க்கை எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் காப்பி பண்ணி, ஸோ ஒரு விண்டோவில் நீங்கள் ஓப்பன் பண்ணீங்கன்னாக்கா பேஸ்ட் இட், அதை கிளிக் பண்ணீங்கன்னாக்கா ஸோ இங்கே வந்து உங்களுடைய இமெயில் இது பேர் கொடுத்துட்டு ஸோ கெட் நியூ பாஸ்வேர்ட் ஆர் செட் த பாஸ்வேர்ட் அந்த ஆப்ஷன் உங்களுக்கு வரும். இங்கே யுவர் பாஸ்வேர்ட் ரீசெட் லிங்க் அப்பியர்ஸ் டு பி இன்வேலிட். ஏன்னா நான் அப்பயே பண்ணிட்டேன். ஸோ உங்களுக்கு வந்து பாஸ்வேர்ட் ரீசெட்னு ஒரு ஆப்ஷன், அங்கேயே ஒரு பாஸ்வேர்ட் கொடுப்பாங்க. அது வந்து ஜங்கா இருக்கும். அதை எடுத்துட்டு நீங்க என்ன பண்ணுங்க, நீங்க ஒரு இது வந்து ஒரு என்ன பாஸ்வேர்ட் வேணுமோ, டோன்ட் கீப் யுவர் ஜிமெயில் ஐடி பாஸ்வேர்ட்ஸ் கொடுக்காதீங்க. இந்த கோர்ஸுக்கு மட்டும் ஏதோ டெம்பரரி பாஸ்வேர்ட் கொடுத்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் செட் பாஸ்வேர்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதுதான். அது முடிஞ்ச பிறகு என்ன ஆகுனாக்கா இட் வில் கோ இன் டு திஸ் பேஜ். ஆக்சுவலி இந்த மை அக்கௌண்ட் பேஜுக்கு வரும். திஸ் இஸ் ஹவு இட் வில் கம் ஹியர். ஸோ அப்புறம் வந்து நீங்க வந்து லாகின் பண்ணலாம் நீங்க. ஸோ நான் வந்து கொடுத்துருக்கிறது வச்சு ஐ வில் பி ஏபிள் டு
ஐம் லாகிங் இன். ஸோ லாக் பண்ணிட்டு ஸோ இப்போ வந்து என்னுடைய கோர்ஸ் என்ன கோர்ஸ் நான் என்ரோல் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறது மை அக்கௌண்ட் போனீங்கன்னாக்கா கோர்ஸ் டீடைல்ஸ் 18 நாட்கள் பார்த்தீங்கன்னாக்கா அதை கிளிக் பண்ணி செலக்ட் பண்ணீங்கன்னாக்கா இங்கே வரும் இங்கே. ஸோ ஃபர்ஸ்ட் சாப்டர் இதை நீங்கள் எக்ஸ்பேண்ட் பண்ணீங்கன்னாக்கா லெசன் கண்டென்ட் இதில் வந்து பிடிஎஃப் இருக்கும். இந்த பிடிஎஃப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் இப்போ என்ன செஷனில் பிடிஎஃப் பிபிடி ஷோ பண்ணுறனோ அதுதான் இந்த பிடிஎஃபாக இருக்கும். இதை நீங்கள் உங்கள் லோக்கல் காப்பிக்கு டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க உங்களுடைய ரெஃபரன்ஸ்க்கு. அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னாக்கா இது கிளிக் பண்ணீங்கன்னாக்கா யூ வில் கெட் த குவிஸ் லிங்க், ஸ்டார்ட் குவிஸ். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் கொஷின் இந்த மாதிரி. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் லாஸ்ட் டைம் எல்லாம் கூகுள் ஃபார்ம் பண்ணியிருந்தோம் நாங்கள். அது ஒரே வாட்டி தான் பண்ண முடிஞ்சது. பட் அதுக்கு முன்னாடி ஆன்லைனில் தான் இருந்தது. ஸோ வெப் போர்ட்டலில் அப்போ மேக்ஸிமம் 5 times அப்படி கொடுத்துருந்தாங்க. தப்பு பண்ணியிருந்தா கூட இட் வில் பி வி வில் பி ஏபிள் டு ரீடேக் த குவிஸ் அந்த மாதிரி. ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து இப்போ என்ன பண்ண போகிறேன், சம் ஆன்சர் ரைட்டோ தப்போ எனக்கு தெரியாது, நான் செலக்ட் பண்ணிட்டே போகிறேன். நான் ஐ மே பி செலக்டிங் 10 இதுவும் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னாக்கா 80 மார்க்ஸ் வந்தால் தான் உங்கள் பாஸ் நீங்கள். ஸோ யூ கேன் டேக் மல்டிபிள் டைம்ஸ் ஆல்சோ. அதுக்கான ஆப்ஷனுக்கு தான் நான் வந்து I'm making this quiz actually attend பண்றேன் நான். So irrespective of right or wrong I am doing this. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆன்சர் எதுக்கு இன்கரெக்ட் அதுக்கான விளக்கங்கள் கூட கொடுத்துருப்பாங்க. இதை நீங்கள் படிக்கணும். யூ ஹாவ் டு ரீட் த குவிஸ் ஆன்சர்ஸ். எதுக்கு உங்களுக்கு ஆன்சர் ராங் ஆச்சு அப்படிங்கிறது வந்து நீங்கள் ஹாவ் டு செக் இட். இதுவும் இன்கரெக்ட் ஆன்சர். ஸோ ஐ எம் டூயிங் திஸ். இது எதுக்கு பண்ணுறேன்னாக்கா நான் தவறான இது பண்ணும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி ஐ ஹாவ் டு ரீடேக் த குவிஸ். இன்னொரு வாட்டி குவிஸ் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு காட்டுறதுக்காக டெமோ பண்ணுறதுக்காக பண்ணுறேன். ஸோ இது கரெக்டாக வந்தது. ஸோ ஐ எம் பிளைண்ட்லி டூயிங். இதுவும் கரெக்ட் ஆயிடுச்சு. உங்களுக்கெல்லாம் முன்னாடி ஆன்சர்ஸ் வேற கொடுத்துட்டேன் நான். எல்லா ஆன்சர்ஸும் ரைட்டாக வந்துடும் போல இருக்கு. இன்கரெக்ட். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஸோ நான் வந்து ஃபினிஷ் குவிஸ் அப்படின்ட்டு கொடுக்குறேன். நான் ரிசல்ட்ஸ் ஆர் பீன் ரெக்கார்டட். பார்த்தீங்கன்னாக்கா 40 மார்க் தான் எடுத்திருக்கேன் நான் 10 கொஷினுக்கு. ஸோ சாரி யூ ஹவ் ஃபெயில்டு த குவிஸ். ஸோ த ரிவ்யூ த மெட்டீரியல் பிஃபோர் டேக்கிங் த குவிஸ் அகெயின். இன்னொரு வாட்டியும் நீங்கள் வந்து குவிஸ் எடுக்கிறதுக்கு ஆப்ஷன். ஸோ நீங்கள் போயிட்டு வியூ த கொஷின்ஸ், நீங்கள் என்னென்ன தப்பு பண்ணியிருக்கீங்கன்றது எல்லாத்தையுமே வந்து காட்டும் இது. ஸோ இது மாதிரி வியூ பண்ணிட்டு மறுபடியும் நீங்கள் ரீஸ்டார்ட் குவிஸ்னா இன்னொரு வாட்டி அது ஸ்டார்ட் குவிஸ் என்ற இடத்துக்கு வரும். ஸோ நீங்கள் இன்னொரு வாட்டி குவிஸ் எழுதிக்கலாம். புரிஞ்சுதுங்களா? யூ ஹேவ் ஆப்ஷன் டு ரைட் மல்டிபிள் டைம்ஸ், மல்டிபிள் அட்டம்ப்ட்ஸ் இருக்கு. ஸோ ட்ரை டு கெட் 80 மார்க் வர வரைக்கும் நீங்கள் யூ ஹாவ் டு டேக் த குவிஸ். ஓகேங்களா? ஹோப் அது முடிஞ்ச பிறகு ஃபைனல் சப்மிட் பண்ணிட்டீங்கன்னாக்கா ஒன்ஸ் யூ காட் 80% மேலே போயிடுச்சுனாக்கா உங்களுக்கு அந்த ஆப்ஷன் வராது. ஸோ அன்டில் யூ கெட் 80% யூ ஹாவ் டு டேக் த குவிஸ். ஓகே. ஸோ இந்த பிடிஎஃப் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து யூ கேன் டேக் த டெஸ்ட். ஸோ இது மாதிரி எல்லா சாப்டர்ஸ்க்குமே ஆல்ரெடி இட் இஸ் தேர். ஸோ யூ கேன் எவ்ரி டே ஆஃப்டர் செஷன் நீங்கள் போயிட்டு லாகின் பண்ணி யூ ஹாவ் டு சப்மிட் த குவிஸ். இந்த 18 சாப்டரையும் குவிஸ் சப்மிட் பண்ணி 80% எடுத்தா உங்களுக்கு ஐ திங்க் அண்டர் யுவர் ப்ரொஃபைல் யூ வில் ஹாவ் ஏ ஆப்ஷன். அது நீங்க முடிக்கிற போது நான் சொல்றேன் நான் ஹவு டு டேக் 17th சாப்டர் ஆர் 16th சாப்டர் பண்ணும்போது சொல்றேன் நான் ஹவு டு டவுன்லோட் த சர்டிஃபிகேட். இப்போ சொன்னா கூட மறந்து போயிடுவீங்க. ஸோ எப்படி குவிஸ் எழுதணும் அப்படிங்கறத மட்டும் நான் சொல்லியிருக்கேன். நான் இதுக்கு ஒரு வீடியோவும் நான் வந்து ஆல்ரெடி இதுல குரூப்ல போட்டிருக்கோம் ஹவு டு டேக் குவிஸ். இருந்தாலும் நான் ஒரு வாட்டி உங்களுக்கு டெமோ பண்ணியிருக்கேன். ஹோப் ஐ திங்க் திஸ் வில் ஹெல்ப் யூ ஆல் டு டூ த திங்ஸ். உங்களுடைய குவிஸ் எல்லாம் நீங்க நீட்டா அட்டென்ட் பண்றதுக்கு உங்களுக்கு உதவும்னு நான் நினைக்கிறேன் நான் இதுல. எஸ், இப்போ நம்ம செஷனுக்குள்ள போலாம். ஸோ 18 நாட்களில் பகவத்கீதை. ஸோ அதாவது இவ்வளோ பெரிய அதாவது உபனிஷத் வந்து பாத்தீங்கன்னாக்கா கீதோபனிஷத். இவ்வளோ பெரிய உபனிஷத்தை வந்து நம்ம 18 நாட்கள்ல வந்து முழுமையா அர்த்தம் பண்ணிக்க முடியாது ஆக்சுவலி. ஆனா அட்லீஸ்ட் கான்செப்ட் அந்த ஃப்ளோ வந்து நம்ம ஈஸியா புரிஞ்சுக்க முடியும். சிம்பிளான லாங்குவேஜ்ல நம்ம வந்து அர்த்தம் பண்ணிக்கணும். நம்ம அப்படி அர்த்தம் பண்ணிட்டாக்கா நெக்ஸ்ட் வந்து நம்ம அட்வான்ஸ் கோர்ஸ் பண்றதுக்கு அது ரொம்பவுமே ஈஸியா இருக்கும்.
ஸோ யூ வில் கெட் மெயில். உங்களுக்கு சாரி வாட்ஸ்அப் குரூப்ல நாங்கள் லிங்க் போடுவோம். இந்த 3rd வீக்ல நாங்க போடுறோம் இல்லையா, அதாவது அது 14வது அத்தியாயம் 15வது அத்தியாயம் பண்ணும் பொழுது உங்களுக்கு வந்து யார் யாருக்கு அந்த அட்வான்ஸ் கிளாஸஸ் அட்டென்ட் பண்ணணும் அப்படின்ற விருப்பம் இருக்கோ அவங்க அந்த லிங்க்ல போயிட்டு அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணலாம். தெர் ஆர் சம் இது இருக்கு, வாட் ஆர் த ஆப்ஜெக்டிவ் இருக்கு அதுல. அது எல்லாமே நீங்க ஓகே அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு பண்ணீங்கன்னாக்கா தென் ஒன்லி இட் வில் கோ இன்டு தி சப்மிட் மோட். தட் மீன்ஸ் யூ ஆர் அக்செப்டிங் சர்டன் திங்ஸ் அண்ட் தென் யூ ஆர் டேக்கிங் தட் கோர்ஸ் அப்படிங்கிறது அர்த்தம். ஓகேங்களா? ஸோ 18 நாட்களில் பகவத்கீதை உண்மை உருவில் தெரிந்து கொள்ளுதல். அதாவது பாத்தீங்கன்னா எதுக்கு உண்மை உருவில் அப்படின்ட்டு நாம இதுக்கு இங்க சொல்றோம். ஸோ பகவத்கீதையை நார்மலா சொல்லலாம் இல்லையா, why it is called as it is. அதாவது உள்ளதை உள்ளபடி நாம் என்னைக்குமே தெரிஞ்சுக்கணும். ஸோ எல்லா ஆச்சாரியாலும் பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா பாகவதாள் இவங்க எல்லாருமே வந்து நிறையவே அவங்க எல்லாருமே செல்ஃப் ரியலைஸ் பண்ணி தான் சிலதெல்லாம் சொல்லிட்டு போயிருக்கா. அது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா அதனுடைய சாராம்சமா தான் நம்ம வந்து இங்க பகவத்கீதையில கேட்டுட்டு இருக்கோம் இல்லையா. ஆனா அதை வந்து உள்ளது உள்ளபடி எழுதியிருக்கிறவர் நம்ம பிரபுபாதா. அதனாலதான் அந்த புக்கு கூட பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பகவத்கீதா ஆஸ் இட் இஸ் அப்படின்னு தான் இருக்கும். ஸோ தமிழ்ல பாத்தீங்கன்னாக்கா உண்மை உருவில், பகவத்கீதை உண்மை உருவில். ஸோ இது பகவத்கீதா ஆஸ் இட் இஸ் அப்படிங்கிறது. ஸோ பகவத்கீதை உண்மை உருவில், அது மேல பகவானை வச்சிருக்கேன் நான். ஸோ அதனால ஐ ஒன்ட் பி ஏபிள் டு டேக் இட் அப் தட் புக். ஸோ இந்த 18 நாட்களுடைய பிரயாணத்தை நாம எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னாக்கா உன்னதமான முறையில சக்சஸ்ஃபுல்லா எடுத்துட்டு போயிட்டு ஞானத்தை பகவான் நமக்கு அருள் பாலிக்கணும்ன்ற அந்த பிரார்த்தனையோட நாம இந்த செஷனை தொடங்கலாம். ஸோ எல்லாரையுமே நான் இந்த செஷனுக்கு வரவேற்கின்றேன். இது ஒரு நல்வரவு ஆகட்டும் உங்க வாழ்க்கையிலே அப்படிங்கிற சொல்லிட்டு வில் என்டர் இன்டு தி செஷன். ஸோ இஸ்கான், அதாவது இன்டர்நேஷனல் சொசைட்டி ஃபார் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் அப்படிங்கிற அந்த ஆர்கனைசேஷனை வந்து நம்ம பிரபுபாதா ஃபவுண்டர் ஆச்சாரியா, நிறுவன ஆச்சாரியான்னு பேர் அவருக்கு. இஸ் த ஒன்லி ஆச்சாரியா இன் இஸ்கான் ஆக்சுவலி. ஸோ வேற யாருமே கிடையாது. இஸ் த ஃபவுண்டர் ஆச்சாரியா. அந்த டைட்டில் ஆச்சாரியான்றதுக்கு ஒரு there are some qualities இல்லையா. ஸோ அதை அட்டைன் பண்ணவர் வந்து ஒன்லி பிரபுபாதா. அண்ட் தென் he was in a short duration, குறுகிய காலத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் எத்தனை இடங்கள்ல வந்து டெம்பிள்ஸ் நிர்மாணம் பண்ணி இந்த மூமெண்ட்டை வந்து சக்சஸ்ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா, அதுவும் வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ், நாம எல்லாருமே இந்த கல்ச்சர்லயே தான் நம்ம வந்து பிறந்து வளர்ந்து இங்கேயே தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனா இருந்தாலும் நமக்குள்ளேயே வந்து பாத்தீங்கன்னாக்கா இதுல நிறைய கருத்து வேறுபாடுகள், இதை புரிஞ்சுக்கிற தன்மையில வந்து அக்செப்டன்ஸ், இது எல்லாமே நமக்கு கூட பாத்தீங்கன்னாக்கா ரொம்பவுமே கன்ஃபியூஷனா தான் இருக்கும். ஆனா வெளிநாட்டுல பாத்தீங்கன்னாக்கா தே ஆர் டோட்டலி அவுட் ஆஃப் திஸ் கல்ச்சர். அவங்க அப்படி இருக்கும் பொழுது அதை வந்து அந்த இடத்துல போயிட்டு அவர் நிறுவினாருன்னா தட் இஸ் அ கிரேட் அச்சீவ்மெண்ட் தான் சொல்லணும். நம்மளால ஒரு வீட்டுல இருக்கிறவங்களுக்கே சில ஏதாவது நம்ம வந்து சொல்லணும்னா கூட அதை கன்வின்ஸ் பண்றது நமக்கு ரொம்பவுமே கடினமான காரியம் இல்லைங்களா. டே டு டே லைஃப்லயே நம்ம அதை பாக்குறோம். ஆனா இவ்வளோ பெரிய சேவையை செய்யணும்னா தட் இஸ் பியோர்லி அவருடைய டிவோஷனல் வந்து பாத்தீங்கன்னாக்கா இட் ஹஸ் வென்ட் இன் எ வெரி குட் வே அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். வித்தவுட் இஸ் பியோர் டிவோஷன் அவர் இந்த அளவுக்கு ரீச் ஆயிருக்க சாத்தியமே கிடையாது. ஸோ அவருக்கு நம்மளுடைய வணக்கங்களை தெரிவிச்சுட்டு we will enter into the session. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஜெகநாத் ரத யாத்திரை சிமிலரா வந்து அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா 1972 ஐ திங்க் 1972ல வந்து பாத்தீங்கன்னாக்கா இவர் வந்து யூஎஸ்ல இந்த ஜெகநாத் ரத யாத்திரையை பண்ணார் ஆக்சுவலி சான் பிரான்சிஸ்கோல. ஸோ அதனுடைய பிக்சர் தான் இது. இந்த பிக்சர் எதுக்காக இங்க போட்டிருக்காங்கன்னாக்கா சின்ன வயசுல அவருக்கு அபய சரண் பக்தி வேதாந்த சுவாமி, ஏசி பக்தி வேதாந்த சுவாமின்னா அபய சரண்ன்றது அவருடைய பெயர் ஆக்சுவலி. ஸோ சின்ன வயசுலேயே அவர் பிராமண பெங்காலி பிராமண ஃபேமிலியில தான் அவர் பிறந்தார் ஆக்சுவலி. ஸோ அவர் வந்து படித்ததும் ஒரு கான்வென்ட்ல தான் படித்தாரு. அந்த சின்ன 5 இயர்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா 5 வயதுல வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவருக்கு வந்து இந்த ரத யாத்திரையை நடத்தணுன்ற ஆசை இருந்தப்போ அவர் தந்தை வந்து வீட்லயே வந்து செஞ்சது தான் இந்த ஃபர்ஸ்ட் பிக்சர் ஆக்சுவலி. ஸோ இந்த ரத யாத்திரை வந்து வீட்லயே நடத்தினார். அதனாலதான் ஃபியூச்சர்ல பாத்தீங்கன்னாக்கா அந்த ஆம்பிஷன் வந்து அவர் வந்து வெளிநாட்டுல போய் நடத்தக்கூடிய அந்த மார்க்கமே பகவான் கொடுத்தார் அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இவர் வந்து பாத்தீங்கன்னா செகண்ட் பிக்சர்ல இருக்கிற இவர் தான் பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர் அப்படிங்கிறவர் தான். இவர் வந்து அவருடைய ஃப்ரெண்டு மூலியமா அவரை பார்க்க ஃபர்ஸ்ட் டைம் போன பிக்சர் இது ஆக்சுவலி. ஸோ ஹி வாஸ் நாட் ஹேவிங் இன்ட்ரெஸ்ட் ஆஃப் திஸ். அதாவது பேசிக்கலி பக்தி உண்டு, ஆனா இந்த மார்க்கங்கள்ல போயிட்டு நம்ம செய்யணும் அப்படிங்கிற அந்த இதெல்லாமே அவருக்கு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எதுவும் இருந்தது கிடையாது. ஆனா அங்க போன பிறகு
he changed himself actually. ஸோ அவரையே குருவாக ஏத்துண்டு நிறைய இடங்கள்ல இருக்கு. அதாவது பிரிட்டிஷ் காலத்துல கூட பாத்தீங்கன்னாக்கா he has given more இந்த மாதிரி ஸ்பீச்சஸ் எல்லாம் கொடுத்திருக்காரு, ப்ரீச் பண்ணியிருக்காரு ஆக்சுவலி. ஸோ அடுத்தது ஸோ ஃபர்ஸ்ட் அவர் 1965 வந்து பாத்தீங்கன்னாக்கா ஜலவாயு அப்படிங்கிற அந்த சரக்கு கப்பல்ல தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவருடைய ஸ்ரீ பகவத்கீதா பாகவதம் அவர் சமஸ்கிருதத்திலிருந்து டிரான்ஸ்லேஷன் பண்ண அந்த புக்ஸோடையும் ஒரு 2 செட்டு ட்ரெஸ் 40 ரூபாய் மணி இவ்வளவுதான் எடுத்துட்டு அந்த சரக்கு கப்பல்ல தான் போனாரு. போஸ்டன் அங்கதான் போய் இறங்கினார் அவரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து பார்க்கு, பீச் இந்த இடங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா சங்கீர்த்தன மூமெண்ட் அப்படின்னாக்கா பகவானுடைய நாமங்களையே வந்து பாடல்களாக வந்து பாடி அந்த இயக்கத்தை வந்து அவர் வந்து அதாவது ஸ்டார்ட் பண்ணார் ஆக்சுவலி அங்க போன பிறகு. ஏன்னா அவருடைய குரு வந்து சொன்னது ஒரே வார்த்தை, நீ வந்து மேற்கத்திய நாடுகள்ல போயிட்டு நீ வந்து இந்த மூமெண்ட்டை வந்து நீ வந்து கிருஷ்ண கான்சியஸை வந்து நீ வந்து அபிவிருத்தி பண்ணணும், அங்க போயிட்டு அங்க இருக்கிற ஜனங்களுக்கு இதை நீ இந்த சேவை செய்யணும் அப்படிங்கிற ஒரே ஒரு வார்த்தையை ஏத்துண்டு அவர் போனதுதான். ஸோ அங்க போன பிறகு பாத்தீங்கன்னா நிறைய பிக் பீப்புள் எல்லாமே அவருக்கு பின்னாடி வந்து சப்போர்ட் வந்தாங்க. 1966 வந்து ஸ்டார்ட் பண்ணி பாத்தீங்கன்னாக்கா இந்த இயக்கத்தை வந்து நல்லபடியா அவர் வந்து 1977 வரைக்கும் he did it actually. அவர் ஐ திங்க் he expired on அவர் வந்து பகவானுடைய பாதங்களை சேர்ந்தது வந்து 1977 வந்து சேர்ந்தாரு. ஸோ பெரிய இது வந்து பாத்தீங்கன்னாக்கா நியூஸ் ஏஜென்சிஸ்க்கு எல்லாமே அவரு கொடுத்த ஆன்சர்ஸ், கொஸ்டின் ஆன்சர்ஸ் செஷன்ஸ் இது. ஸோ இங்க இருக்கும் பொழுதே அவர் வந்து பேக் டு காட் ஹெட் அப்படிங்கிற ஒரு மேக்சின் அவர் இங்கே நிறுவி இருந்தாரு ஆக்சுவலி. ஸோ அங்க போய் அதையும் மறுபடியும் கண்டினியூ பண்ணாரு. இங்க 80 புஸ்தகங்கள் வந்து அவர் எழுதியிருக்காரு ஆக்சுவலி. ஸோ இத்தனை அதாவது பாத்தீங்கன்னா 1965 இருந்து 77 பாத்தீங்கன்னாக்கா சுமார் 25 நாடுகள் வந்து பற்பல தடவைகள் வந்து பாத்தீங்கன்னாக்கா பிரயாணம் செஞ்சு ஸோ 108 கோயில்கள் கட்டி ஸோ இதெல்லாமே அவர் வந்து செஞ்சுட்டு போனது. இது ஒரு வீடியோ இன்னொரு பிடிஎஃப்ல இருக்கு, ஐ வில் ஷேர் இட் ஆக்சுவலி. ஸோ இதுதான் வந்து எங்க இந்த பிக்சர்ல இருக்கவங்க தான் வந்து நம்ம மங்களூர் இஸ்கான் ஸ்ரீ ராதா கோவிந்தா டிடிஸ்க்கு நம்மளுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுட்டு வி வில் என்டர். ஏன்னா இவங்களுடைய ஆசீர்வாதம் என்பது நமக்கு மிகவும் முக்கியமான ஒன்று. அவர்களுடைய ஆசீர்வாதம் இன்றி நாம வந்து இந்த ப்ரோக்ராமை சக்சஸ்ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ண முடியாது. ஸோ ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஸோ இதுதான் அந்த டெம்பிளுடைய முகவரி. ஸோ எப்பயாவது நீங்க பெங்களூர் பக்கம் போனீங்கன்னாக்கா ஃபீல் ஃப்ரீ டு விசிட் திஸ் பிளேஸ். இப்போ டெம்பிள் நிர்மாணம் கூட பெரியதா கட்டிட்டு இருக்காங்க. ஸோ 20 அதாவது லாஸ்ட் வீக் 27th லாஸ்ட் ஃப்ரைடே, இந்த ஃப்ரைடே எல்லாம் லாஸ்ட் ஃப்ரைடே வந்து பூமி பூஜை நடந்தது. ஸோ இட்ஸ் பெரிய டெம்பிள் வந்து 15 crores அளவுக்கு வந்து டெம்பிள் நிர்மாணம் நடந்துட்டு இருக்கு. 3 yearsக்குள்ள முடிக்கணும்ட்டு. ஸோ இட் வாஸ் வெரி நைஸ் திங். இட்ஸ் ஹேப்பனிங் ஸ்டார்டட் ஆக்சுவலி. ஸோ பகவத்கீதை என்பது நமது எல்லா பிரச்சனைகளுக்கும் பதில்களை கொண்ட ஒரு காவிய வேதம். இது நம்ம தெரிஞ்சுக்கணும். எந்த ஒரு பிரச்சனைக்குமே இங்க சொல்யூஷன் உண்டு. ஆனா அதை நம்ம புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுண்டா ஆட்டோமேட்டிக்கலி இங்க சொல்யூஷன் நம்ம கண்டுபிடிச்சுக்கலாம். இப்ப ஏதோ ஒரு சுச்சுவேஷன் வருது, நம்மளால அது ரெசல்யூஷன் தெரியல. ஆனா பகவத்கீதையை தெரிஞ்சவங்க வந்து அந்த ரிலேட் பண்ணிட்டு இது இப்படி பண்ணா இது தர்மம் இது அதர்மம் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம வந்து கண்டிப்பா டேலி பண்ண முடியும். ஸோ அப்படி இருக்கும் பொழுது அந்த தர்மமான வழியில தான் நம்ம போனோம்னா நமக்கு பாவங்கள் வராது அப்படிங்கிற அந்த நாலேஜும் அவங்க அக்வயர் பண்ணுவாங்க. ஸோ யூ வில் பி ஏபிள் டு ஈஸிலி டேக் த ரெசல்யூஷன்ஸ். நீங்க யார்கிட்டயும் போயிட்டு ரெசல்யூஷன் கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. யூ கேன் ஒன்லி டேக் தட் ரெசல்யூஷன்ஸ் எப்போனாக்கா பகவத்கீதையை வந்து கரெக்டான முறையில நம்ம புரிஞ்சின்ற பிறகு. ஸோ மகாத்மா காந்தியால வந்து இதை வந்து ஒரு ஆன்மீக அகராதி, ஸ்பிரிச்சுவல் டிக்ஷனரின்னு சொன்னார் நம்ம மகாத்மா காந்தி. அகராதியாக கருதப்பட்டது அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. மேலும் இது உலகெங்கிலும் உள்ள பல தலைவர்களுக்கும் உத்வேகம் அளிக்கும் புத்தகம் ஆகும். ஸோ நாம் எல்லாருமே we are all blessed. இந்த காவியங்கள் எல்லாமே நடந்த இடம் அப்படிப்பட்ட ஸ்தலத்துல நாம் எல்லாருமே பிறந்திருக்கோம்னாக்கா we are all basically into the pious. நாம் எல்லாருமே தர்ம வழியில இருக்க வேண்டிய ஒரு அதாவது அந்த ஸ்தலத்துலதான் நாம் இருக்கோம். ஸோ பேசிக்கலி நமக்கு பை நேச்சர் ஒன்லி வி ஹாவ் திஸ் இட்ஸ் எ பயஸ் லேண்ட் அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆனா அதை வந்து நம்ம வந்து நல்ல முறையில வந்து அனலைஸ் பண்ணி எடுத்துட்டு போகணும். நம்ம அதுலதான் நமக்கு வந்து எப்பவுமே டீவியேஷன், அதுல இருந்தா நம்ம எப்பவுமே கொஞ்சம் கொஞ்சம் தடுமாறுகின்றோம். ஸோ அதை பாத்தீங்கன்னாக்கா பகவத்கீதையை பத்தி பாத்தீங்கன்னாக்கா மகாத்மா காந்தி என்ன சொல்லியிருக்கார். ஸோ அதான் பாத்தீங்கன்னா கீதையை தியானிப்பவர்கள் ஒவ்வொரு நாளும்
புதிய மகிழ்ச்சியையும் புதிய அர்த்தங்களையும் பெறுவார்கள். நம்மளுடைய அண்டர்ஸ்டாண்டிங் பாத்தீங்கன்னாக்கா ஒரு நாளைக்குமே இம்ப்ரூவ் பண்ணிட்டே போகும். சிலதெல்லாம் நமக்கு புரியாது, இன்னைக்கு புரியாதது நாளைக்கு இன்னொரு வாட்டி படிக்கும் பொழுது அது இன்னும் புரிஞ்சுக்கிற தன்மையை நமக்கு பகவான் அருள் பாலிக்கிறார். அதை நம்ம அந்த வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுதான் இங்க பாத்தீங்கன்னாக்கா மகாத்மா காந்தி சொல்லியிருக்கிறதும். இவரு ஹரிசன் அப்படின்றவர் இவர் பாத்தீங்கன்னா, நான் பகவத்கீதையை படித்து, அதாவது அவர் பகவத்கீதையை படிச்சு கடவுள் இந்த பிரபஞ்சத்தை எவ்வாறு படைத்தார் என்பதை பற்றி சிந்திக்கும் பொழுது, ஆனா ஒவ்வொருத்தருமே நம்ம யூனிக்கா தான் இருக்கும். ஒருத்தரை போல ஒருத்தர் கிடையவே கிடையாது. 100%. ஒரு ஃபேமிலியில 4 பேர் எடுத்துட்டாலும் 4 பேருமே 4 விதமா தான் இருப்போம். நம்ம வந்து எண்ணங்களும் சரி, உருவங்களும் சரி, எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னாக்கா we are all different. ஆனா இந்த அளவுக்கு யூனிக்கா படைக்கணும்னா பகவானுக்கு எந்த அளவுக்கு அந்த டிசைனிங் இருக்கணும் இல்லையா, அவருக்கு டேலண்ட் இருக்கணும் இல்லையா. நாம ஒரு ப்ராடக்ட் டிசைன் பண்றதுக்கே நம்ம வந்து ரொம்ப தத்தளிப்போம். ஆனா பகவான் நம்மள எல்லாரையும் படைக்கிறதுக்கு அவருக்கு எவ்வளவு பெரிய ஞானம் இருக்கணும் இல்லைங்களா. சோ அதுதான் இங்க சொல்றாரு இவரு. நான் பகவத்கீதையை படித்து கடவுள் இந்த பிரபஞ்சத்தை எவ்வாறு படைத்தார், எப்படி சிருஷ்டிச்சிருப்பார் என்பதை பற்றி சிந்திக்கும் பொழுது மற்ற அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னாக்கா மிதம் மிஞ்சியதாக தெரியும். எதுவுமே அதுக்குன்னு பெருசே கிடையாது அப்படிங்கறத மாதிரி சொல்லியிருக்காரு ஆக்சுவலி. சோ இஸ்கான் பகவத்கீதைக்கும் வேற பகவத்கீதைக்கும் என்ன வித்தியாசம், ஏன் உண்மை உருவில் ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன். குரு பரம்பரை வாயிலாக வர்றது, ஒரு குருவனுடைய வாயில வர்றது அது வந்து ஆத்தன்டிக். ஸோ எதையுமே வந்து ஆத்தன்டிக் இதுல வருஷன்ல தான் நம்ம கேட்கணும். அதுக்குதான் இஸ்கானுடைய பகவத்கீதை வந்து மேன்மையானது. அப்படி எதுக்கு உண்மை உருவில் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறோம். இப்ப கனெக்டிவிட்டி இல்லைனாக்கா கண்டிப்பா வந்து எங்க வந்து கட்டாச்சோ அதோட வந்து இன்ஃபர்மேஷன் லாஸ் ஆயிடும் இல்லைங்களா. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு லேண்ட்லைன்ல இருந்து நம்ம இன்னொரு லேண்ட்லைன் கால் பண்றோம், ஆனா அந்த டெலிஃபோன் எக்ஸ்சேஞ்ச்ல எங்கேயோ ஒரு கனெக்டிவிட்டி போயிடுச்சுனாக்கா ஆப்வியஸ்லி நம்மளால கனெக்ட் பண்ண முடியாது. நம்ம என்ன இன்ஃபர்மேஷன் சொன்னமோ அது அவங்களுக்கு ரீச்சும் ஆகாது. ஆனா அதே ஒண்ணு இன்னொரு வாட்டி பேசும்போது சேம் இன்ஃபர்மேஷன் நம்மளால அதே கோர்வையில நம்மளால சொல்லவும் முடியாது. ஸோ அதனாலதான் வந்து இது ஒரு பாத்தீங்கன்னாக்கா கனெக்டிவிட்டி. ஸோ ஒரு குரு பரம்பரை வந்து பாத்தீங்கன்னாக்கா எப்பவுமே வந்து ஆத்தன்டிக் குரு பரம்பரை வந்து ஒரு கனெக்டிவிட்டி. அதன் மூலியமா கேட்கறது எப்பவுமே வந்து கரெக்டா இருக்கும். தட் இஸ் த ஆத்தன்டிக் ஒன் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும் நம்ம. அதனால்தான் உண்மை உருவில் எதுக்குன்றத வந்து ரீசன் கொடுத்து. அதே போல பாத்தீங்கன்னாக்கா உடைந்த கேபிள் மூலம் சார்ஜிங் செய்தால் அலைபேசி சேதம் அடைகிறது. சரியான தரவு பரிமாற்றத்திற்கு இதை பயன்படுத்த முடியாது. கண்டிப்பாக அது அனுப்புனருக்கும் பெறுநருக்கும் பாத்தீங்கன்னா இடையிலான தொடர்பு இல்லாததால் ஏற்படுகின்றது. அதே மாதிரிதான் நம்ம இந்த பரம்பரை வாயிலாக கேட்கும் பொழுது we are receiving the authentic information அப்படிங்கறத வந்து தெரிஞ்சுக்கிறோம். சோ கீதை ஒரு பரந்த புத்தகம். கீதையை முறையாக ஆய்வு செய்ய 1 வருடம் ஆகும். நிஜமாவே அது கரெக்ட் தான். ஸோ அதாவது பாத்தீங்கன்னா இட் வில் டேக் 1 year. நீங்க நல்லா படிக்க ஆரம்பிச்சீங்கனாலே 1 வருஷம் நீட்டா தெரிஞ்சுக்கிறதுக்கு. 18 நாட்கள்ல வந்து ஆப்ஜெக்டிவ், அதனுடைய சாராம்சம் என்ன, கோர்வையான அந்த ஃப்ளோ என்னன்றது மட்டும் தான் நம்ம கத்துக்க போறோம். ஆனா அதை வச்சு யூ கேன் டெவலப். ஸோ யூ கேன் ஈஸிலி இந்த ஃப்ளோவை வந்து எடுத்துட்டே போனாக்கா வி வில் பி ஏபிள் டு ரீச் அவுட். ஸோ கிருஷ்ணருக்கும் அர்ஜுனருக்கும் இடையிலான எண்ணங்களின் ஓட்டத்தில் கவனம் செலுத்துகிறோம். இட் இஸ் ஒன்லி த டிஸ்கஷன். இவங்க 2 பேருக்கும் நடுவுல நடந்த உரையாடல் தான் நம்ம வந்து கீதையா நம்ம இங்க கேட்க போகின்றோம். சோ குறிக்கோள் என்ன, இந்த கோர்ஸ்னுடைய அப்ஜெக்டிவ் என்ன, கீதையை பற்றிய ஆழமான ஆய்வுக்கு ஒருவரை தயாரித்தல். அதாவது நாம் எல்லாருமே we are getting ready to receive the என்னது டீடைல்டா நம்ம இதை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மள நாமளே தயார்படுத்திக் கொள்கின்றோம். அதுதான் அப்ஜெக்டிவ் ஆஃப் திஸ் 18 days கோர்ஸ். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா பகவத்கீதையின் மனநிலை பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனனின் கலக்கமும் மாயையின் தோற்றமும் கிருஷ்ணரின் ஏற்பாடு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ இதுக்கு முன்னாடியே த பேக்ரவுண்ட் ஆஃப் திஸ் சீன் வந்து சொல்றாங்க. இப்போ அர்ஜுனனுக்கு கலக்கம் வருகின்றது, மயக்கம் வருகின்றது, உடல் நடுக்கம் வருகின்றது. ஸோ அவன் வந்து உட்கார்ந்துடுறான். இது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா பகவான் கிரியேட் பண்ணதுதான் அந்த சுச்சுவேஷனை. ஏன்னா இந்த கீதையை வந்து சொல்லணும்னு அவன் நினைச்சு செஞ்சதுதான் இது ஆக்சுவலி. அர்ஜுனருக்கு குழப்பமும் கலக்கமும் அவருக்கு ஏற்படலைன்னா நமக்கு இன்னைக்கு கீதை வந்து வந்திருக்காது. அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அவரை மீட்பதற்காக கிருஷ்ணர் பகவத்கீதை பேச வேண்டிய அவசியமே இருந்திருக்காது ஆக்சுவலி. சோ பகவத்கீதையை முதலில் கேட்பவர் அர்ஜுனர் என்றாலும் அது அனைவரும் நலனுக்காக, நம்மளுடைய நலனுக்காக தான் இது எல்லாமே அப்படிங்கறத வந்து தெரிஞ்சுக்கணும். சோ அர்ஜுனருடைய தீர்க்கமற்ற தன்மை. சோ அதாவது பாத்தீங்கன்னா கன்ஃபியூஷன், அவனுக்கு எதுவுமே டிசிஷன் எடுக்க முடியல அவனுக்கு. சோ அது எதுக்கு அப்படிங்கறத வந்து நம்ம பார்க்க போறோம். அதுதான் அர்ஜுன விஷாத யோகம், ஃபர்ஸ்ட் சாப்டர் அதுதான். கிருஷ்ணர் 2 படைகளுக்கும் நடுவில் தேரை ஓட்டினார்.
அத கூட வந்து அர்ஜுனர் சொல்லிதான் ஓட்டினார். இரு சேனையோர் உபயோர் மத்தியே ரதம் ஸ்தாபைய அச்சுதா அப்படின்னு சொல்றார். அந்த 2 படைகளுக்கு மத்தியில வந்து இந்த ரதத்தை எடுத்துட்டு போயிட்டு நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஒரு நிமிஷம் மாதாஜி, ஒரு குவிக் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டுமா? யாரோ ரேஸ் பண்றாங்க ஹேண்ட். நீங்க வந்து ஸ்லோகன் சாண்டிங்க்கு யாரு அந்த உச்சாரணம் வருமோ, யாரு இத வந்து ஸ்லோகன் சாண்டிங் பண்ணணும்னு ஆசை பண்றீங்களோ, விரும்புறீங்களோ, இந்த இடத்துல நீங்க வந்து சாட் பாக்ஸ்ல பேர் போட்டுட்டே போங்க. தேங்க்யூ மாதாஜி. இது என்னது இது? ஒரு நிமிஷம் மாதாஜி, எதுக்கு இது காட்டுது? ஓகே ஓகே. சடனா எதுக்கு வந்துச்சுன்னு தெரியல. ஒரு நிமிஷம். ஓகே, பிரசன்டர் மோட். சோ கிருஷ்ணர் 2 படைகளுக்கு நடுவில் தேரை ஓட்டினார். குருஷேத்திர போரில் போராட அர்ஜுனர் சிரமப்பட்டார். சோ இதுக்கு முன்னாடி, அதாவது வாட் இஸ் த பேக்ரவுண்ட், அதை பத்தி சொல்றாங்க. அவர் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் சரணடைந்தார். இதன் விளைவாக இந்த பகவத்கீதை பேசப்பட்டது. சோ எதற்காக பகவத்கீதை பேசப்பட்டது அப்படிங்கிறதுக்கான விளக்கம் இது ஆக்சுவலி. சோ கீத மகாத்மியம் வந்து எழுதினவர் சங்கராச்சாரியார். சோ அதுல ஒரு ஸ்லோகம் இது. சோ பகவத்கீதையின் உபதேசங்களை முறையாக பின்பற்றுபவன் வாழ்வின் எல்லாவித துயரங்களிலிருந்தும் ஏக்கங்களிலிருந்தும் விடுபட முடியும். துயரங்கள் எதனால வருது? ரூட் காஸ் எங்க சொல்லுங்க? நம்மளுடைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ், ஆசைகள். அது நிறைவேறாம போனாக்கா கண்டிப்பா நமக்கு வந்து துயரங்கள் தான் வரும். ஸோ ஃபர்ஸ்ட் அந்த எக்ஸ்பெக்டேஷனையும் ஆசைகளையுமே நம்ம வந்து விடுபடும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி முக்கால்வாசி துயரங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம விட்டு போயிடுறது ஆக்சுவலி. ஸோ இது எல்லாமே நம்ம எதுக்கு ஏன் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம பார்க்க போறோம். இவ்வாழ்வின் பயம், ஸோ அதாவது துயரம் என்பது பாத்தீங்கன்னா அதோட சேர்ந்து பயமும் இருக்கும். ஸோ ஏன்னா நமக்கு எதிர்பார்த்தது நடக்காம போனா அதனுடைய விளைவுகளை சந்திக்கிறதுக்கு மனசு வந்து தைரியம் இருக்காது. ஸோ அதுதான் பயம் முழுவதிலிருந்து விடுபட்டு அவன் மறுவாழ்வில் ஆன்மீக வாழ்வை அடைகின்றான். ஸோ நாம் எல்லாருமே இந்த உலகத்துல வந்திருக்கோம். நம்மளுடைய இலக்கு ஜென்ரலாவே என்ன இருக்கும்? இந்த உலகத்துல மீண்டும் வரணும்ன்ற நம்ம ஆசையே நமக்கு இருக்காது இல்லைங்களா? ஏன்னா காலையில இருந்து சாயந்தரம் படுக்கிற வரைக்குமே நம்ம வந்து சதா சர்வ காலம் எந்த ஒரு சூழ்நிலையில என்ன வரும், எப்படி நம்ம அதை ஃபேஸ் பண்ணணும், இது எல்லாமே நடந்துட்டு இருக்கிறது தான். கஷ்டமான சூழ்நிலைகள் வந்து நிறைய இடத்துல நமக்கு எப்பவுமே ஏற்பட்டுட்டே இருக்கும். சோ மீண்டும் இந்த உலகத்துக்கு நம்ம வந்து இத்தனை கஷ்டங்கள் அனுபவிக்கணுமா, எப்படாபா முக்தி அப்படிங்கிற மோட்சம் அப்படிங்கறது அந்த நினைப்பு நமக்கு கண்டிப்பா வரும் இல்லைங்களா? சோ அது வந்து ஆன்மீக வாழ்வை குறிக்கின்றது. நாம நம்மளுடைய இலக்கு ஜென்ரலா காமனா பர்சன் எந்த ஆன்மீகத்தை பத்தியுமே தெரிஞ்சுக்காத ஒருத்தருக்கு கூட வந்து மீண்டும் இந்த உலகத்துல பிறந்து நம்ம வந்து கஷ்டப்படணும்ன்ற அவசியம் இல்லை அப்படிங்கிற அந்த ஜெனரிக்கான தாட் ப்ராசஸ் கண்டிப்பா வரும். சோ அது அப்ப நாம இங்க வரலன்னா வேற எங்கதான், எங்கேயோ ஒரு இடத்துக்கு போகணுமா இல்லையா? நம்ம வேர் இஸ் அவர் லொகேஷன் அப்படிங்கறதும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது பகவான் இடத்துல போகிறது தான் நம்மளுடைய ஃபைனல் டார்கெட். சோ அதுதான் ஆன்மீக வாழ்க்கை. சோ அந்த இடத்துல போகணும்னாக்கா மீண்டும் நாம திரும்பி இங்க வரமாட்டோம். அதை தான் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். பகவத்கீதையை முழு ஆர்வத்துடனும் அக்கறையுடனும், இது மிகவும் நீங்க எல்லாருமே டபுள் அண்டர்லைன் பண்ணிக்கணும். பகவத்கீதையை எப்பவுமே வந்து இன்ட்ரெஸ்டோட கேட்கணும். அதில் வந்து நம்ம ஈடுபாடோட கேட்கணும். ஆக்சுவலி ஒருவன் படித்தால் பகவானின் அருளால் அவனது பூர்வ ஜென்ம பாவங்கள் செயல்படாமல் போகும். இது கீத மகாத்மியத்துல சங்கராச்சாரிய சொன்னது ஆக்சுவலி. இது நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ நாம இந்த 18 நாட்களும் பாத்தீங்கன்னாக்கா பக்தியோடையும் ஸ்ரத்தையோடையுமே வந்து இந்த பகவத்கீதையை வந்து நம்ம கேட்கும் பொழுது கண்டிப்பாக நம்மளுடைய பூர்வ ஜென்மத்துல இருக்கக்கூடிய பாவங்களுடைய விளைவுகள்ல இருந்து பகவான் வந்து மோட்சத்தை கொடுக்கின்றார். இதை வந்து நம்ம தெரிஞ்சு, ஏன்னா அவெல்லாம் உண்மையை உணர்ந்தவர்கள், அவங்க சொன்னது நம்ம கண்டிப்பா கேட்கணும். ஆக்சுவலி கீத மகாத்மியத்துல ஒரு ஸ்லோகம் இது. சர்வோபனிஷதோ காவோ தோக்தா கோபால நந்தன பார்த்தோ வஸ்த சுதீர் போக்தா துக்தம் கீதாமிருதம் மகத். அதாவது பாத்தீங்கன்னாக்கா இது ஒரு அனாலாஜி கம்பேரிஷன். சோ அதாவது கீதை என்னும் அந்த, அதாவது பாத்தீங்கன்னாக்கா பகவத்கீதை பாத்தீங்கன்னாக்கா எதோட கம்பேர் பண்றாங்கனாக்கா பசுவோட கம்பேர் பண்றாங்க. சோ அந்த பசுவை வந்து ஓட்டி செல்றவர் யாருன்னாக்கா அதை சொல்றவர் யாரு? பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர். ஆடு அதான் சாரி மாடு மேய்க்கும் அந்த சிறுவன் யாருன்னா கோபாலன், அதாவது ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா. சோ அந்த மாட்டிலிருந்து கறக்கக்கூடிய பால் தான் நாம எல்லாருமே கேட்கக்கூடிய உபதேசங்கள். அந்த உபதேசத்தை வந்து
யார் கேட்கிறாங்கன்னாக்கா பகவான் கிட்ட இருந்து அர்ஜுனன் கேட்கின்றான். அவன் ஒரு கன்றுக்குட்டியாக அங்கு இந்த அனாலஜி நிறைய பர்பட்ஸ், அதாவது மொழிப்புரை டீட்டெயில்டா சொல்லக்கூடிய ஒவ்வொரு இதுக்குமே புக்ல பாத்தீங்கன்னாக்கா நிறைய அனாலஜிஸ் சொல்லியிருப்பாரு பிரபுபாதா. நம்ம வாழ்க்கையில சிம்பிளா கம்பேரிஷன்ஸ் கூட நம்ம வந்து அதுல இருந்து பண்ணிக்குவோம் இல்லைங்களா. சோ இடையர்குல சிறுவனாக புகழ்பெற்று விளங்கும் பகவான் கிருஷ்ணரால் கறக்கப்படுகின்றது. என்னது அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே சொல்றது யாரு, உபதேசங்கள் எல்லாம் சொல்றது கிருஷ்ண பரமாத்மா. சோ அதுதான் பால், அமுதமான அந்த பால். சோ அந்த பாலை பருகுபவன் யார் அப்படின்னாக்கா அர்ஜுனன். சோ இத வந்து இப்ப நாம எல்லாரும் கூட அந்த பாலை அமிர்தமாக அருந்த போகின்றோம். சோ இந்த 18 நாட்கள்ல சோ அறிவு சான்றவரும் தூய பக்தர்களும் பகவத்கீதை என்னும் அமிர்த பாலை குடிக்க வேண்டியவர்கள் அப்படின்னு சொல்றாரு. நீங்க எல்லாருமே வந்து இந்த ஸ்பிரிச்சுவல் பாத்ல வந்து அட்லீஸ்ட் இன்னைக்கு வந்திருக்கீங்க, யூ ஆர் என்டர்ட் இன் திஸ். இதை வந்து கேட்கணும்ன்ற அந்த ஆவல், அந்த பக்தி இதெல்லாமே கலந்து வந்ததுனால்தான் உங்களுக்கு பகவானும் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்திருக்காரு. சோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்திருக்கும் போது கண்டிப்பா உங்களுக்கு வந்து இதை அருந்தக்கூடிய அந்த தகுதியும் உண்டு. பிளஸ் அதை வந்து இன்ட்ரெஸ்டோட நீங்க வந்து வந்திருக்கீங்கன்றதையும் என்னால புரிஞ்சுக்க முடியறது. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு பகவான் நல்ல விதத்துல உங்களுக்கு வந்து புரிய வைக்கட்டும் என்ற பிரார்த்தனையோட நான் இந்த செஷனுக்குள்ள என்ட்ரி ஆகிறேன். ஸோ அர்ஜுன விஷாத யோகம். ஸோ அர்ஜுனனுடைய கவலை, என்ன கவலை அவனுக்கு அப்படிங்கறது வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ இங்க பாத்தீங்கன்னாக்கா 3 காட்சிகள் இருக்கு. ஸோ ஒரே இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா திருதராஷ்டர் அவருடைய அரண்மனையில உட்கார்ந்துருக்கார், சஞ்சயன் அவன் பக்கத்துல உட்கார்ந்துருக்கார், அவருடைய சேவகன் ஆக்சுவலி ஃப்ரெண்டு எல்லாமே. ஸோ பாதுகாவலர் வந்து சஞ்சயன் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வியாசதேவருடைய சிஷ்யன் கூட ஆக்சுவலி. ஸோ போர் முனையில என்ன நடக்கிறது அப்படிங்கறது வந்து தெரிஞ்சுக்கணும்ன்றது திருதராஷ்டனுக்கு ஆசை. ஆனா அவனுக்கு வந்து அந்த அவுட்கம்ஸை வந்து தாங்கிக்கக்கூடிய கெப்பாசிட்டி கிடையாது. ஏன்னா அவன் பேராசை கொண்டவன். இன்னொன்னு பாத்தீங்கன்னா, அதாவது அதனுடைய எக்ஸ்ட்ரீம் லெவல் வந்து பாத்தீங்கன்னாக்கா இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க என்வியஸ்னஸ் சொல்லுவாங்க. அதாவது தான்கிட்ட மட்டும்தான் அனைத்து இருக்கணும், இன்னொருத்தருக்கு தன்கிட்ட இல்லாதது இன்னொருத்தர்கிட்ட இருந்தாக்கா அது அவனுக்கு பிடிக்காது, அது அவங்ககிட்ட இருக்கக்கூடாது. ஸோ அந்த மாதிரி ஒரு நேச்சர், அந்த அளவுக்கு பேராசையினுடைய எக்ஸ்ட்ரீம் லெவல் செல்ஃபிஷ்னஸ். ஸோ இந்த ஒரு கோட்பாடு தான், தன் பிள்ளைகள் மட்டுமே அனைத்துமே ஆள வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் கொண்டவர் ஆக்சுவலி. அவங்க மட்டும்தான் அவனுடைய உலகம் அப்படிங்கிற சுயநலத்தான ஒரு தன்மை. அதே மாதிரி பார்க்கும்போது தன் பிள்ளைகள் அதர்ம வழியில் செல்கிறார்கள் என்பது அவனுக்கும் தெரியும். ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா போர்ல வந்து தர்மம் தான் வெல்லும் என்ற உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஃபியர் அவனுக்கு இருக்கு, பயம் இருக்கு அவனுக்கு. ஸோ தவறு இழைத்தால் கண்டிப்பாக நமக்கு கூட பயம் வரும் இல்லைங்களா. அதே மாதிரிதான் he knows வாட் இஸ் தர்மம் என்பது அவனுக்கு தெரியும், தன் பிள்ளைகள் அதர்ம வழியில் செல்கிறார்கள் என்பதும் தெரியும். இருந்தாலும் அவனுடைய பாசம் என்பது பாத்தீங்கன்னாக்கா கண்களை மறைத்து விட்டது. அவனுக்கு பிறவிலேயே கண்கள் இல்லை என்றாலும் இந்த ஞான கண்கள் கூட அவனுக்கு கிடையாது. ஸோ அந்த மாதிரி ஒரு நேச்சர் அவனுக்கு. ஸோ அவனுடைய கலக்கம் இதுதான் அந்த ஃபர்ஸ்ட் பிக்சர் மேல. என்ன ஆகுமோ போர்னுடைய விளைவுகள், அதாவது ஸ்டில் போர்னுடைய அவுட்கம் வந்து தர்மத்துக்கு இருந்தாலும் தன் பிள்ளைகளுக்காக பாண்டுவின் பிள்ளைகள் விட்டு கொடுத்துட்டு போயிடுவாங்களா அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷனும் அவனுக்கு உண்டு. எதிர்பார்ப்பு எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா அடுத்தவர்கள் எல்லாமே இவங்களுக்கு விட்டு கொடுத்துடணும்னு நினைக்கக்கூடிய தன்மை, பேராசனுடைய ஹையஸ்ட் லெவல். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா சென்டர்ல இருக்கிறது வந்து துரியோதனன். இவன் வந்து பாத்தீங்கன்னாக்கா தன்னுடைய குருவான துரோணாச்சாரியார் கிட்ட போயிட்டு அவருடைய தவறை பற்றி சுட்டி காட்டக்கூடிய ஒரு சீன் அது. ஸோ செகண்ட் ஸ்லோகம் அது. மூணாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம அர்ஜுனர் வந்து கலங்கி போயிட்டு இந்த போரே நான் புரிய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உட்காரக்கூடிய தன்மை, அதுக்கான காரணங்கள் எல்லாம் சொல்லிட்டு உட்கார்ந்துருவார். ஸோ அதுதான் நம்ம வந்து இந்த சாப்டர்ல படிக்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் யார் மாதாஜி வாசிக்கிறாங்க? இன்னைக்கு வந்து நானே வாசிக்கிறேன், அதுல எழுதிட்டு இருக்கேன் எல்லாரோட பேரும் அதுல. நோ ப்ராப்ளம். ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமஹ. ஸ்ரீ பகவத்கீதா அர்ஜுன விஷாத யோகः. धृतराष्ट्र उवाच धर्मक्षेत्रे कुरुक्षेत्रे समवेतायुयुत्सवः मामकाः पाण्डवाश्चैव किमकुर्वत् सञ्जय. எஸ், தர்மக்ஷேத்திர குருக்ஷேத்திர திருதராஷ்டிர உவாச்ச. இவர் இந்த ஒரு இடத்துல மட்டும் தான் பேசுவார் ஆக்சுவலி. ஸோ இங்க சஞ்சயனுக்கு பாத்தீங்கன்னாக்கா வேத வியாசரால் கொடுக்கப்பட்ட அந்த தெய்வீகமான கண்கள் அதை வச்சுட்டு அந்த போர் முனையில என்ன நடக்கிறதுன்றது இந்த ரூம்ல உட்காந்தே பார்த்து நம்ம திருதராஷ்டருக்கு சொல்லுவார். ஸோ அந்த முறையில வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்ப வந்து போர் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி திருதராஷ்டர் வந்து கேட்கிறார். ஸோ தர்மக்ஷேத்திரம்,
சோ அதாவது தர்மத்தை நிலைநிறுத்தப்பட்ட அந்த ஸ்தலம், அதாவது மேல் உலகத்துல இருக்கக்கூடியவங்க எல்லாமே வந்து இங்க அந்த பர்டிகுலர் குருஷேத்திரம் என்ற இடத்துல வந்து புண்ணிய காரியங்கள் எல்லாமே நிறைய செய்வாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா பரசுராமரும் வந்து அந்த ஸ்தலத்துல வந்து he waged the war against the kshatriyas. அதாவது பாத்தீங்கன்னாக்கா அதர்மம் புரிந்த சத்திரியர்களை வதைத்த இடம் வந்து அந்த குருஷேத்திரம் என்னும் அந்த ஸ்தலம். சோ அந்த ஸ்தலத்தினுடைய வேல்யூவே என்னன்னாக்கா தர்மத்தை நிலைநிறுத்துவதுதான். அந்த ஸ்தலத்துல யார் மரணித்தாலும் அவர்கள் சொர்க்கத்துக்கு பிராப்தி உண்டுன்னு பகவானும் வந்து அந்த போருக்கு முன்னாடி வந்து அனௌன்ஸ் பண்றாரு ஆக்சுவலி. சோ வீரமரணம் யார் யார் எய்துகிறார்களோ அவர்கள் அனைத்துமே சொர்க்கலோகம் செல்வார்கள்ன்ட்டு. சோ அப்படிப்பட்ட தர்மக்ஷேத்திரம் குருஷேத்திரத்துல சமவேதா, அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒன்று கூடிய பிறகு போர் புரிய யுயுசவாகனாக்கா போர் புரியறதுக்காக ஒன்று கூடிய பிறகு யார் யார் ஒன்று கூடியிருக்கிறார்கள்? மாமகா என்னுடைய பிள்ளைகள், பாண்டவா சைவ அதாவது தம்பி பிள்ளைகளை தன் பிள்ளைகளாக அவர் கருதவே இல்லை, பாண்டவர்களுடைய பிள்ளை. அங்கே டிஃபரன்சியேஷன் இல்லைங்களா? சோ ஒரு வீட்டுல அண்ணன் தம்பி எல்லாரும் இருக்கும் பொழுது, ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலியில இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா இதெல்லாம் அந்த காலத்துல வந்து நல்லபடியா நடந்தது. இப்பெல்லாம் நாம எல்லாருமே we are become the very nuclear family ஆயிட்டோம். ஸோ புரோட்டான்ஸ் நியூட்ரான்ஸ் மாதிரி சின்ன, அதாவது ஒரு 2 பேர் ஒருத்தர் இருக்கிற மாதிரி ஆயிடுச்சு. தட் இஸ் ஹவு நம்மளுடைய ஃபேமிலி கல்ச்சர் அப்படி ஆயிடுச்சு. ஸோ அப்பெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா 10 பேர் 4 பேர் பிள்ளைகள் இருந்தா கூட அந்த பெரிய ஃபேமிலி இருக்கும் இல்லைங்களா? ஸோ ஒருத்தர் இறந்துட்டா கூட அவங்களுடைய பிள்ளைகளையும் தன் பிள்ளைகளாக தான் பாவித்து அவங்கள படிக்க வச்சு கல்யாணம் பண்றது எல்லாமே வில் பி ஷேர்ட் ஆக்சுவலி. ஆனா இப்ப அப்படி கிடையாது. ஸோ அது அந்த அந்த நேச்சர் பாத்தீங்கன்னாக்கா அந்த காலத்திலேயே நம்ம திருதராஷ்டிராக்கும் இருந்தது. சோ தம்பி இறந்த பிறகு தம்பி பிள்ளைகளை தன் பிள்ளைகளாக அவன் கருதவே இல்லை. சோ அப்ப பாத்தீங்கன்னாக்கா மாமகா பாண்டவா சைவ பாண்டவர்களும் கிம என்ன குருவத்தை செய்தார்கள் சஞ்சயனே, என்ன செய்தார்கள் சஞ்சயனே அப்படின்ட்டு வந்து ஒரு கொஸ்டின் வந்து வைக்கிறார் ஆக்சுவலி. சோ அங்க என்ன நடக்கிறதுன்றது தெரிஞ்சுக்கிறதுக்கு இவர் வந்து முயற்சி செய்யறார். சோ தர்மக்ஷேத்திரம் என்பது பாத்தீங்கன்னாக்கா உன்னதமான இது ஒரு அனாலஜி ஆக்சுவலி. சோ அதாவது பாலுக்கு வந்து ஒப்பிடுகின்றோம் அந்த கஷேத்திரத்துக்கு. அந்த கஷேத்திரத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா அதர்மம் புரிந்தவர்கள் ஒரு பக்கம், தர்மம் புரிந்த தர்மவான்களாக இருக்கக்கூடியவர்கள் இன்னொரு பக்கம் இருக்காங்க இல்லைங்களா? சோ இந்த பாலை வந்து நம்ம வந்து லெமன் கொஞ்சம் போட்டோம்னா எப்படி வந்து நம்மளால வந்து we can take the பன்னீர் எடுக்கிறோம் இல்லைங்களா? சோ அந்த பன்னீருடைய இதை வந்து பாத்தீங்கன்னாக்கா தர்மத்தை சார்ந்தது. அந்த வேஸ்டான அந்த வாட்டரை வந்து பாத்தீங்கன்னாக்கா அதர்மம் புரிந்த கௌரவர்கள் வந்து ரெப்ரசென்ட் பண்ணது. சோ இந்த தர்மத்தினுடைய அவுட்கம் எப்படி இருக்கும்னாக்கா ஸ்வீட்டாக இருக்கும். அதுதான் வந்து இந்த அனாலஜி சொல்லி இருக்கிறது இந்த இடத்துல. சோ எஸ், 3வது ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. பஷ்யைதாம் பாண்டுபுத்ராணாம் ஆச்சார்ய மஹதீம் ச மோம் வ்யூಢாம் த்ருபதபுத்ரேண தவ சிஷ்யேன தீமதா. எஸ், பாத்தீங்கன்னாக்கா பஷ்யைதாம் பாண்டிபுத்ராணாம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவன் போயிட்டு என்ன பண்றான், நம்ம துரியோதனன் மன்னனாக அவன் வந்து, ஏன்னா he is heading the army, அதனால அவன் தான் கிங் ஆக்சுவலி ஃபார் த கௌரவ சைட்ல. ஸோ அவன் வந்து போயிட்டு அவன் ஆச்சாரியா கிட்ட போறான். ஆச்சாரியா அவர் எல்லாருக்குமே, இவங்களும் பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் காமன் தான் அவர் டீச்சரு. ஸோ அவர்கிட்ட போறார். மஹதீம் மீன்ஸ் கிரேட், அதாவது பெரிய. சமூம் அப்படின்னாக்கா அந்த மிலிட்டரி ஃபோர்ஸ் பத்தி சொல்றாரு. வியூகம், அதாவது பாண்டவர்கள் அமைத்திருக்கக்கூடிய வியூகத்தை பத்தி இப்ப சொல்ல ஆரம்பிப்பான். யாரு? நம்ம துரியோதனன் வந்து. துருபத புத்திரேனா, துருபத புத்திரன் யாருன்னாக்கா துஷ்டதுய்மனன். சோ நமக்கு இந்த ஸ்டோரி பேக்ரவுண்ட் நமக்கு தெரியும் இல்லைங்களா? சோ திரௌபதியும் துஷ்டதுய்மனனும் வேள்வித்திலிருந்து வந்தவங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஏன்னா துருபதனுக்கு வந்து பிள்ளை கிடையாது. சோ ஏன்னா ஒரு காலத்துல பாத்தீங்கன்னாக்கா துரோணாச்சாரியாருடைய தந்தை கிட்டதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா துருபதனும் சரி துரோணாச்சாரியாரும் சரி இந்த வித்தைகள் எல்லாம் கத்துண்டவங்க ஆக்சுவலி. சோ ஆனா 2 பேருமே ஃப்ரெண்ட்ஸ். ஆனா எப்பயோ ஒரு ஹெல்ப் கேட்க வரும்பொழுது துருபத மன்னன் வந்து கொடுக்க மறுத்து விடுகின்றான். அதனால வந்து துரோணாச்சாரியா போர் புரிந்து பாதி நாட்டை வாங்கிடுறாரு ஆக்சுவலி. சோ அவர் மேலே படையெடுத்து அப்ப வந்து சபதம் எடுக்கிறான், எனக்கு வந்து பிள்ளை இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கேன், உனக்கு இதுக்காகவே நான் வேள்வி செஞ்சாது ஒரு பிள்ளை உன்னை வதை செய்வதற்காகவே நான் வந்து ஒரு பிள்ளை வரத்தை நான் வேண்டுவேன்னு சொல்லிட்டு வேள்வியை வளர்த்துதான் வந்து திரௌபதியும் துஷ்டதுய்மனும் வர்றது ஆக்சுவலி. சோ இருந்தாலுமே துஷ்டதுய்மனன் வந்து தன்னை கொல்ல போகின்றான், அவன் அதுக்காக தான் பிறவி எடுத்திருக்கான்றது தெரிஞ்சிருந்தோம். துரோணாச்சாரியார் வந்து தன்னுடைய ஆசிரியர் தர்மத்தை வந்து என்ன கரெக்டா கடைபிடிச்சார். அவனுக்கும் போர்க்கலைகளை எல்லாத்தையுமே சொல்லி கொடுத்தார் ஆக்சுவலி.
சோ அவர் சொல்லி கொடுத்த போர்க்கலையிலே வந்து கடைசியில வந்து துரோணாச்சாரிய வதைக்கிறதும் துஷ்டதுய்மன் தான். அது எவ்வளவு பெரிய தவறு அப்படிங்கிறது தான் வந்து இப்போ வந்து நம்ம துரியோதனன் வந்து சுட்டி காட்ட போகிறான். ஹீஸ் அ பொலிட்டிஷியன் இல்லையா, அதுதான் வந்து சொல்ல போறோம். பாரு உன்னுடைய சிஷ்யன் வந்து எவ்வளவு நல்லா அமைச்சிருக்கான். சோ ஆசிரியரே, இதோ பாண்டுவின் மகன்களின் பெரிய படையை உங்கள் புத்திசாலித்தனமான சீடனால் துருபதனின் மகனால் திறமையாக ஏற்பாடு செய்யப்பட்டது. தவ சிஷ்யேனா தீமதா, அதாவது தீமதான்றாக்கா எவ்வளவு அருமையாக வந்து வெரி இன்டெலிஜென்ட். தீமதான்னாக்கா நுண்ணறிவு இல்லைங்களா. சோ அத புத்தி கூர்மையோட அவன் எவ்வளவு அழகா அமைச்சிருக்கான் பாருங்க. படையில வந்து பாண்டவர்கள் பின்தங்கியவர்கள் தான். சோ இருந்தாலும் லிமிட்டடா இருக்கக்கூடிய அந்த படையை வந்து அவ்வளவு அழகா ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கறது வந்து சொல்றாரு ஆக்சுவலி. இது முடிஞ்ச பிறகு பாத்தீங்கன்னாக்கா மேலும் அந்த பக்கம் படையில யார் யாரு பெரிய பெரிய மகாரதர்கள் இருக்காங்க, இந்த பக்கம் படையில யார் யார் மகாரதர்கள் இருக்காங்க, இது எல்லாத்தையுமே ஒவ்வொன்னா வந்து பாத்தீங்கன்னாக்கா டில் 18th ஸ்லோகம் வரைக்குமே பாத்தீங்கன்னாக்கா நம்ம துரியோதனன் வந்து சொல்ல ஆரம்பிப்பார் ஆக்சுவலி. சோ இந்த பக்கம் பாத்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா காஷிராஜன், குந்தி போஜன், அதுக்கப்புறம் வந்து விராடன், இவங்க எல்லாருமே சப்போர்ட் யாருக்கு, நம்ம பாண்டவர்களுக்கு. அந்த பக்கம் பாத்தீங்கன்னாக்கா ஈவன் சல்லியன் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம இவங்களோட மாமனா இருந்தாலும் he has been cheated. அந்த பக்கம் போய் போர் புரிய வேண்டியதா இருந்து அபிமன்யு அஸ்வத்தாமன், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா துரோணாச்சாரியார், அதுக்கப்புறம் கிருபாச்சாரியார், இவங்க எல்லாருமே வந்து அந்த பக்க சைட்ல இருக்கக்கூடிய கர்ணன், இவங்க எல்லாருமே அந்த பக்க சைடு நின்று போர் புரியுது. இந்த ரெண்டு பக்கத்தினுடைய படைகளை பற்றி விவரிக்க ஆரம்பிக்கின்றான் யாரு, நம்ம துரியோதனன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா ஒவ்வொருத்தரும் வந்து இந்த இந்த முடிஞ்ச பிறகு பாத்தீங்கன்னாக்கா தத்தம் சங்குகளை வந்து ஊத ஆரம்பிக்கிறாங்க. அதுதான் வந்து இந்த 19th ஸ்லோகம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதுல நடுவுல சொல்றான் இம்மெஷரபிள் அபராயிதம் அப்படின்னாக்கா இம்மெஷரபிள் பராயித்தம் பராயப்தம்னாக்கா மெஷர் பண்றது, அளவிடக்கூடிய அளவுல இருக்கு இவங்களுடைய படைகள். யாருடைய படைகள், அர்ஜுனருடைய படைகள். ஆனா துரியோதனுடைய படைகள் பாத்தீங்கன்னாக்கா பாட்டனார் பீஷ்மரால் பாத்தீங்கன்னாக்கா அளவிட முடியாத அளவுக்கு அவர் வந்து சேர்த்து வச்சிருக்காரு அத்தனை படைகள். சோ இந்த மாதிரி அவன் சொல்லிட்டே வரும்போது எல்லாருமே வந்து நம்மளுடைய பாட்டனார் பீஷ்மருக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்கணும். ஏன்னா he has become old. அதனால வந்து அவருக்கு வந்து நம்ம வந்து சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிற அந்த வாக்கியத்துல வந்து முடிக்கிறான் ஆக்சுவலி. சோ அந்த முடிக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா எல்லாருமே தன்னுடைய சங்குகளை, அது முடிச்ச பிறகு நம்ம பீஷ்மர் வந்து தன்னுடைய சிம்மநாதமா இருக்கக்கூடிய அந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா கான்ஷல்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா he will blow his கான்ஷல் ஆக்சுவலி. சோ அவர் வந்து அந்த சங்கநாதம் வந்து முழக்கிறார். அதுக்கப்புறம் அவர் முழங்கின பிறகு இந்த பக்கம் இருக்கக்கூடிய பாண்டவர்கள் பக்கம் இருக்கக்கூடிய எல்லாருமே அர்ஜுனன், பீமன், நகுலன், சகாதேவன், கிருஷ்ணர், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா நம்ம இவர் தர்மர், இத்தனை பேருமே தத்தம் சங்குகள் எல்லாமே, அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய தன்னுடைய பாண்டவர்களுடைய பிள்ளைகள் எல்லாருமே வந்து பறைகள் சங்குகள் எல்லாத்தையுமே வந்து ஊத ஆரம்பிக்கிறாங்க ஆக்சுவலி. சோ அதுதான் நீங்க சொல்றது ஆக்சுவலி. சகோஷோ எஸ் 19th பாசிங் மாதாஜி. சகோஷோ தார்த்ரு ராஷ்டிராணாம் ஹிருதயானி வியதாரயத் நபஸ்ச பிருத்திவீம் சைவ துமுலோ வியனுநாதயன். எஸ். சோ இங்க பாத்தீங்கன்னாக்கா ஹிருதயானி, அதாவது அவ்வாறு முழங்கப்பட்ட, இவங்க துரியோதனன் பக்கம் முழங்கும் பொழுது பாண்டவர்களுக்கு எந்த எஃபெக்டும் தெரியல. ஆனா பாண்டவர்கள் பக்கம் வந்து முழக்கம் வரும்பொழுது திருதராஷ்டனுடைய பிள்ளைகளுக்கு பாத்தீங்கன்னாக்கா ஹிருதயங்கள் சிதறலாயின அப்படிங்கிறது தான் விளக்குற ஸ்லோகம் தான் இந்த ஸ்லோகம். சோ சகோஷோ, அதாவது பாத்தீங்கன்னாக்கா நிறைய எண்ணற்ற சங்கொலிகள் ஆக்சுவலி. தார்தராஷ்டிரானாம், அதாவது பாத்தீங்கன்னா அதாவது திருதராஷ்டனுடைய மக்கள்கள், அந்த ஹிருதயானி வியதராத் நப்ஷப்ஷ் பிரித்தீம் சசைவதோ மூல அபியானுதாயன் அப்படின்னாக்கா நம்ம பாத்தீங்கன்னாக்கா பூமியும் வானமும் முழங்கும் அளவுக்கு, அதாவது கீழே, அதாவது கீழேந்து ஆகாயம் அளவுக்கு கேட்கிற அளவுக்கு, அந்த அளவுக்கு பெரிய சைஸ்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்க வந்து இந்த சப்தத்தினுடைய லெவல், இந்த சவுண்ட் லெவல் அந்த அளவுக்கு ஹை பிச்ல இருந்தது ஆக்சுவலி. சோ பூமியும் வானமும் நடுங்குமாறு எதிரொலிக்க திருதராஷ்டிரனின் மகன்களுடைய இதயங்கள் வந்து சிதறி போயின. ஏன்னா அது வந்து பயத்தை உண்டு பண்ணியது. எப்பொழுதுமே தவறு செய்பவர்களுக்கு இந்த பயம் என்பது கண்டிப்பாக வரும் ஆக்சுவலி. எஸ். சோ இங்க பாத்தீங்கன்னா ஏன் அந்த அளவுக்கு பயம் வந்ததுன்னாக்கா 20th ஸ்லோகத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கொடுத்திருக்காங்க. சோ தெர் ஆர் மெனி ரீசன்ஸ். இதுல வந்து ஒண்ணு வந்து
எல்லாரையுமே ரட்சிக்கக்கூடிய கோவிந்தர் நம்ம கிருஷ்ண பரமாத்மா பார்த்தசாரதியா இருக்காராங்க. தட் இஸ் த ஃபர்ஸ்ட் திங். ரெண்டாவது வந்து அவர்கள் போர் புரியக்கூடிய ஸ்தலம் வந்து தர்மக்ஷேத்திரம் ஆக்சுவலி. ஸோ அங்க வந்து தர்மத்துக்கு தான் எப்பொழுதுமே சப்போர்ட்டா இருக்கும். அந்த ஸ்தலமே வந்து தர்மத்தின் பக்கம்தான் வந்து வெற்றியை நாடித்தரும். ரெண்டாவது இது. மூணாவது பாத்தீங்கன்னாக்கா அக்னி தேவர் கொடுத்த தேர் யாருக்கு? அர்ஜுனருக்கு ஆக்சுவலி. ஸோ அந்த தேரும் வந்து பாத்தீங்கன்னாக்கா வெற்றியை புனிதம் என்று நாம கருதும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அக்னிக்கு தான் நம்ம என்னைக்குமே சொல்லுவோம் இல்லைங்களா. யாகங்கள் எல்லாம் நம்ம வளர்க்குறோம் இல்லையா, எதுக்குன்னாக்கா இட் வில் கிவ் த பியூரிட்டி. ஸோ அந்த ஸ்தலத்துக்கும் நமக்கு வந்து அந்த இம்பியூர்னஸ் எல்லாம் கிளியர் பண்ணி பியூரிட்டி கொடுக்கும் ஆக்சுவலி. ஸோ அக்னி வந்து பாத்தீங்கன்னாக்கா பியூரிட்டி ஃபார்ம். ஸோ புனிதமான இது வந்து சிம்பல் வந்து பாத்தீங்கன்னாக்கா அக்னியினுடைய ஸ்வரூபம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. ஸோ அப்படிப்பட்ட அக்னியினுடைய சொரூபமா இருக்கக்கூடிய அக்னி தேவன் வந்து கொடுத்த தேர் தான் இது ஆக்சுவலி. அதுக்கப்புறம் அவன் கையில இருக்கக்கூடிய காண்டீவம், ஸோ அதுவும் வந்து பாத்தீங்கன்னாக்கா சிவபெருமான் கிட்ட இருந்து வாங்கினது காண்டீவம் ஆக்சுவலி. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா எங்க வந்து பகவான் இருக்காரோ அவருடைய தேவதை ஆன லக்ஷ்மி, அதாவது பாத்தீங்கன்னா அதிர்ஷ்ட தேவதையான லக்ஷ்மியும் அவரோட தான் இருப்பாங்க, இருதயத்திலே எப்பவுமே இருக்கவங்க. சோ அந்த அதிர்ஷ்ட தேவதையே அவர் கூட இருக்கும்போது கண்டிப்பாக இவர்கள் பக்கம் பாத்தீங்கன்னாக்கா வெற்றி என்பது நிச்சயமாக கிடைக்கும். சோ புலன்களினுடைய அதிபதி, அதனால்தான் ரிஷி கேஷம் அப்படின்னு சொல்றோம். கேஷம் என்றால் நம்மளுடைய இது கேசத்தை பத்தி சொல்றது. நம்மளுடைய புலன்களை வந்து கண்ட்ரோலா வச்சிருக்கிறது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அப்படிங்கிறதுனாலதான் அவருக்கு ரிஷி கேஷா அப்படிங்கிற இன்னொரு பெயர். அதுக்கப்புறம் நம்ம அர்ஜுனனுடைய தேர் கொடியில பாத்தீங்கன்னாக்கா ஹனுமனுடைய சிம்பல் இருக்கு ஆக்சுவலி, எம்ப்ளம். அதாவது அதுதான் கபித்வஜா அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு கபி என்றால் குரங்கு. ஸோ ஓகே, அவருடைய பிக்சர் வந்து அந்த சிம்பல். அவர் வந்து நம்ம இவர் போய் கேட்பார், சப்போர்ட் கேட்பார். வாயு மைந்தனா இருக்கக்கூடிய பீமன் வந்து, ஏன்னா அவரும் வாயு மைந்தனே இல்லையா. ஸோ போயிட்டு சப்போர்ட் பண்ணணுன்றதுக்காக எல்லா பக்கமும் பறவைகள் வந்து சப்போர்ட் கேட்கும்பொழுது இவர் வந்து ஹனுமன் கிட்ட போகும்பொழுது, மனிதர்கள் போரிடக்கூடிய இந்த இதுல வந்து தேவர்கள் கண்டிப்பாக பங்கு கொள்ள முடியாது, அதனால வந்து நான் வந்து உங்களுடைய கொடியில வந்து சின்னமாக இருப்பேன் அப்படின்ட்டு சொல்லிடுவார். ஸோ அதனாலதான் அந்த எம்ப்ளம் இதுல வந்து தட் இஸ் ஆல்சோ ஒன் திங். ஸோ இவங்க வெற்றி பாதையில போறதுக்கான மார்க்கங்கள் பாத்தீங்கன்னா நிறைய பாசிட்டிவ் பாயிண்ட்ஸ் இது வந்து 20, 21, 22 எல்லாமே வர ஆரம்பிக்கும் ஆக்சுவலி. ஸோ இது எல்லாம் முடிச்ச பிறகு பாத்தீங்கன்னாக்கா நம்ம இவர் அர்ஜுனர் வந்து சொல்வார், அதாவது பாத்தீங்கன்னா சேனையோர் உபயோர் மத்தியே ரதம் ஸ்தாபைய அச்சுதா அப்படின்ட்டு வந்து சொல்வார் ஆக்சுவலி. ஸோ அதாவது 2 சேனைகளுக்கு மத்தியில வந்து எடுத்துன்னு போயிட்டு நீங்க இந்த தேரை வந்து நிறுத்துங்க, நான் யாரோடு போர் முறையில் பொருந்துவேன் என்பதை நான் பார்க்க வேண்டும். ஸோ நான் வந்து ஆப்போசிட் பார்ட்டியில யாரோட நான் வந்து போர் புரியணும்ன்றத நான் பார்க்கணும் அப்படின்ட்டு வந்து சொல்லுவார் ஆக்சுவலி. சரின்ட்டு பகவானும் வந்து அந்த ரதத்தை கொண்டு போயிட்டு வெண் குதிரைகள் பூட்டப்பட்ட அந்த ரதத்தை எடுத்துன்னு போயிட்டு 2 படைகள் மத்தியில வந்து நிறுத்துறார் ஆக்சுவலி. ஸோ அர்ஜுனர் வந்து அந்த பக்கம் இருக்கிறவங்களை எல்லாரும் இந்த பக்கம் தன்னுடைய பக்கத்துல இருக்கவங்களையும் பாக்குறார், அடுத்த எதிரில இருக்கக்கூடிய எல்லாரையுமே பாக்குறார். ஸோ 2 பக்கமே பாத்தீங்கன்னாக்கா தன்னுடைய உறவினர்கள் தான், தாத்தா, பாட்டன்மார்கள், தந்தைமார்கள், மாமன்மார்கள், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து 2 பக்கத்துலயும் இருக்கிறத வந்து அவரால், பிள்ளைகள் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னாக்கா போர் முனையில நின்றுட்டு இருக்கிறத வந்து பாக்குறான். ஸோ ஒரு நிமிடம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவ்வளோ நேரம் அவன் வந்து அதை பத்தி யோசிக்காது இருந்தவன் அந்த நிலையை பார்த்த பிறகு அவனுக்கு வந்து எதிர்த்தரப்புல இருக்கக்கூடிய பீஷ்மர், துரோணர் இவங்க எல்லாரையும் பார்த்து அவருக்கு வந்து இவங்க எல்லாரையும் நம்ம கொல்லணுமா அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வருகிறார் ஆக்சுவலி. அது என்னன்னாக்க கலக்கம், டியூ டு கம்பேஷன், இரக்கத்தன்மையினால நாம கூட நம்ம சொந்த பந்தங்களை கண்டிப்பாக கொல்லணும்ன்ற அந்த முயற்சி நமக்கு வராது. வி won't kill ஆக்சுவலி யாரையுமே. ஸோ அப்படி இருக்கும் பொழுது எதிர்த்தரப்புல இருக்கக்கூடியவங்க நம்மளுடைய பந்தங்கள், ரத்த சம்பந்தங்கள் அப்படின்னு நினைக்க வரும்பொழுது அவர்களை எதிர்த்து நான் போர் புரிந்துதான் ஆக வேண்டுமா அப்படிங்கிற ஒரு கொஸ்டினை வந்து வைப்பார். அதுக்கான காரணங்கள் தான் இந்த 5. இரக்கம், கம்பேஷன் சொல்லுவோம் இங்கிலீஷ்ல, இரக்கம். ஸோ எல்லாருக்குமே ஒரு பாத்தீங்கன்னாக்கா ஒரு பக்தனுக்கு வந்து கண்டிப்பாக இரக்கம் என்பது உண்டு இல்லைங்களா. he is also a devotee, pure devotee actually. ஸோ சதா சர்வ காலமும் பாத்தீங்கன்னாக்கா பகவானை பற்றிய இதுதான் அவனுக்கு, கிருஷ்ணர் மேலதான் அவருக்கு எப்பவுமே இது பக்தி என்பது உண்டு. நாட் ஒன்லி எ ஃப்ரெண்ட், இந்த சாப்டர் முழுதுமே அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா நண்பனாக தான் இருப்பார். நெக்ஸ்ட் சாப்டர்ல இருந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் ஒரு சீடனாக மாறிவிடுகின்றார் ஆக்சுவலி. ஸோ இன்பமின்மை, ஏன்னா
சொந்தங்களை கொன்று விட்டால் அவங்கெல்லாம் போன பிறகு நம்ம ராஜ்யத்தை வச்சுட்டு என்ன சந்தோஷம் இருக்கும் அப்படின்ட்டு வந்து கொஸ்டின் வைப்பார். அதுக்கப்புறம் கொல்லுவது பாவம், வேதங்களை கூட சொல்லியிருக்கிற பிரகாரம். ஸோ வி ஷுட் நாட் கில் எனி ஒன் அப்படிங்கிறத வந்து அது பிரகாரமும் பேசுவார். நெக்ஸ்ட் வந்து இப்போ போர்னுடைய அவுட்கம் பார்த்தீங்கன்னாக்கா போர்னுடைய விளைவு வந்து நாசம் தான் இருக்கும். ஸோ மீண்டும் அந்த தேசம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நன்னிலை அடையறதுக்கு சில காலம் ஆகும் இல்லைங்களா. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா வீட்டில் இருக்கக்கூடிய தந்தையாகப்பட்டவர் எல்லாருமே போர் முனையில போயிட்டு இறந்த பிறகு பார்த்தீங்கன்னாக்கா அந்த பிள்ளைகளும் வீட்டில் இருக்கக்கூடிய அதாவது பெண்களுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா சப்போர்ட் எதுவுமே இருக்காது இல்லைங்களா. ஸோ பெண்களுக்கான பாதுகாப்பும் வந்து கஷ்டமாயிடும் ஆக்சுவலி. ஸோ அதுல வந்து கலங்கம் வரும் ஆக்சுவலி. பெண்களின் பாதுகாப்பு கெடும், பிள்ளைகளும் பார்த்தீங்கன்னாக்கா நல்வழிப்படுத்துபவர் இல்லாம கஷ்டமாயிடும் ஆக்சுவலி. ஸோ அப்போ என்ன ஆகும்னாக்கா குடும்ப பாரம்பரியம் என்பது அழிந்து விடுகின்றது அப்படின்னு சொல்லுவார். ஸோ பெண்களுக்கான பாதுகாப்பு இல்லை என்று விட்டால் தேவையற்ற ஜனசந்ததியும் உருவாகிறதுக்கான சான்சஸ் நிறைய. ஸோ அப்படிப்பட்ட ஜனசந்ததிகள் பார்த்தீங்கன்னாக்கா அவர்கள் வந்து முன்னோர்களுக்கு கருமாதிகள் என்பது கொடுக்க முடியாது. அதாவது நாமெல்லாம் கூட ஸ்ராத்தம் செய்யறோம் இல்லைங்களா. ஸ்ராத்தம் என்பது மிகவும் உன்னதம், அதாவது இட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட் திங் நம்ம செய்யணும். அப்பதான் நம்மளுடைய மூதாதையர்கள் வந்து பாவங்களிலிருந்து வந்து விடுதலை அடைய முடியும். இல்லைன்னா அவங்க சதாசர்வ காலமும் பாவ இதுல வந்து உழந்துட்டே இருப்பாங்க, நரக இதுல வந்து அனுபவிச்சுட்டே இருப்பாங்க அவங்க வந்து. சோ நாம செய்யக்கூடிய ஸ்ராத்தம் வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானுக்கு நிவேதனமாக செல்லும் பொழுது பகவான் அவர்களுக்கு வந்து பாவ விமோசனத்தை கொடுக்கின்றார். சோ அதனால அவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த பாவ விளைவுகளிலிருந்து வெளியே வர்றாங்க. சோ குடும்ப பாரம்பரியம் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரும் பொழுது பெண்களுடைய பெண்கள் கலங்கப்பட்டால் கண்டிப்பாக தேவையற்ற சந்ததிகள் வரும் பொழுது இந்த முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய கர்மாதிகள் எதுவுமே நடக்கிறது கிடையாது. சோ அதனால வந்து சதா நரக உலகத்துல வந்து அந்த முன்னோர்கள் உழந்துட்டு இருப்பாங்க. சோ அதனால குடும்ப அதாவது ஃபேமிலி வெல்ஃபேர் எதுவுமே நடக்காது, இஷ்யூ ஏதாவது ஃபங்க்ஷன்ஸ் எதுவுமே நடக்காது அப்படின்னு சொல்வார். சோ இந்த 4 இதெல்லாமே காரணங்கள் எல்லாத்தையும் காட்டி சோ நான் ஒரு போர் வீரன், என்னுடைய தர்மம் அதாவது என்னுடைய கடமை வந்து போர் புரிய வேண்டும், தட் இஸ் ஒன் டிசிஷன். ஆனா எதிர்த்தரப்புல இருக்கிறவங்களும் என்னுடைய பந்தங்கள் இந்த போர்னுடைய விளைவுகள் வந்து நன்மை இருக்காது என்பதால் எனக்கு போர் புரியணும்ன்ற அந்த இன்ட்ரெஸ்ட் கிடையாது. சோ நான் இதை விட துறவியா போயிட்டு நான் காட்டுல உட்கார்ந்துடலாம் அப்படிங்கிற ஒரு டிசிஷனோட வந்து அர்ஜுனர் வந்து இருப்பார். அதுதான் இருமனம், இன்டெசிஷன். அதை பத்தி சொல்றதுதான் ஸ்லோகம் 46. எஸ். அர்ஜுன உவாச்ச திருஷ்ட்வேமம் ஸ்வஜனம் கிருஷ்ண யுயுத்சும் சமுபஸ்திதம் சீதந்தி மம காத்ராணி முகம் ச பரிசுஷ்யதி. எஸ், இங்க பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனர் சொல்கிறார், திருஷ்டவேமம் ஸ்வஜனம் கிருஷ்ணா யுயுத்சவம் சமுபஷ்டிதம் ஷீதந்தி மம காத்ராணி முகம் சா பரிசுஷ்யதி. அதாவது போரிடும் உணர்வுடன் என் முன் கூடியுள்ள எனது நண்பர்களையும் பாத்தீங்கன்னாக்கா இங்க திருஷ்டவேமம் அப்படின்னாக்கா பாக்குறாரு அவர் வந்து ஸ்வஜனம் கிருஷ்ணா. சோ என்னுடைய ஜனம், ஸ்வஜனம் என்னாக்கா என்னுடைய உறவினர்கள் அப்படிங்கறது அர்த்தம். யுஜுஷமம் என்பது போர் புரியறதுக்காக, சமுபஷ்டிதம். சீதந்தி மம காத்ராணி அதாவது பாத்தீங்கன்னாக்கா என்னுடைய முகம் இதெல்லாமே பாத்தீங்கன்னாக்கா வாய் எல்லாமே உலர்வதாக நான் காண்கின்றேன் அப்படிங்கறது வந்து சொல்றார். இவருக்கு உடல் நடுக்கமே ஏற்படுகின்றது. யாருக்கு? அர்ஜுனருக்கு ஆக்சுவலி. சோ எனது நண்பர்களையும் உறவினர்களையும் கண்டு எனது உடல் என்ன ஆகுறது, அங்கங்கள் அதுதான் சொல்றோம், the limbs of the bodyன்னு சொல்றோம் இல்லைங்களா. சோ அது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா நடுங்குகின்றது, வாய் வந்து உலர்வதாக நான் உணர்கின்றேன் அப்படின்னு சொல்றாரு. இது எதனுடைய அவுட்கம்? நமக்கு இரக்கம் இருந்தாதான் கண்டிப்பா இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். சோ இரக்கமற்ற தன்மை வச்சுட்டு இருந்தா கண்டிப்பா we will not feel that actually. ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஸ்லோகம். நச்ச ஸ்ரேயோ அனுபஷ்யாமி ஹத்வா ஸ்வஜனம் ஆஹவே ந காங்க்ஷே விஜயம் கிருஷ்ண நச்ச ராஜ்யம் சுகானி ச. எஸ், நான் ஸ்ரேயோ அனுபஷ்யாமி அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம இந்த போர்ல வந்து சொந்த உறவினர்களை வெல்வதால் என்ன லாபம் அப்படிங்கிறது எனக்கு தெரியலன்றார் அவர் வந்து. இதனுடைய போருடைய வெற்றியையோ
இல்ல ராஜ்யத்தையோ நான் விரும்பவே இல்லை அப்படின்னு சொல்றார். ராஜ்யம் சுகாசினச காங்ஷோ விஜயம் என்ன, அதாவது வெற்றியையோ இல்ல ராஜ்யத்தையோ நான் வந்து ஸ்வஜனம் ஆகவே, அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஸ்வஜனம் என்பது தன்னுடைய உறவினர்கள் நண்பர்கள் எல்லாத்தையுமே குறிக்கக்கூடியது. சோ சொந்த உறவினரை இப்போரில் கொள்வதால் என்ன நன்மை வரும் என்பது என்னால் காண முடியவில்லை. சோ அவுட்கம், அதனால எனக்கு என்ன லாபம் அப்படிங்கறத வந்து தெரியலன்றார். இதில் பெறக்கூடிய வெற்றியையோ ராஜ்யத்தையோ இன்பத்தையோ நான் விரும்பவில்லைன்னு சொல்லிட்டார். அவர் வந்து எனக்கு இதுல எந்த விருப்பமுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டார். எஸ், பாவ செயல். பாபம் ஏவாஸ்ரயேத் அஸ்மான் ஹத்வைதான் ஆததாயினஹ தஸ்மான் நார்ஹா வயம் ஹந்தும் தார்த்ரராஷ்டிரான் சபாந்தவான் ஸ்வஜனம் ஹி கதம் ஹத்வா சுகினஸ்யாம மாதவ. எஸ், ஆததாயின அப்படின்னாக்கா அக்ரெஷர்ஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அடுத்தவர்களை வந்து கஷ்டப்படுத்துறோம் இல்லைங்களா, அக்ரெசஸ். 4 டைப்ஸ் ஆஃப் அக்ரெசஸ் ஆக்சுவலி. அதாவது இத்தகைய அக்கிரமக்காரர்கள்னு சொல்லுவாங்க. ஸோ தட் இஸ் த ரைட் வேர்ட். அக்கிரமம் செய்யறாங்க அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா, அதாவது தர்மமான செயல்கள் செய்யாதவர்கள்னு அர்த்தம். ஸோ அதர்மம் புரிபவர்கள் என்ற அர்த்தம். ஸோ தெர் ஆர் 4 டைப்ஸ் ஆஃப் அக்ரெசர்ஸ் ஆக்சுவலி வேதங்கள்ல. ஒருத்தருக்கு உணவுல வந்து விஷத்தை கொடுப்பது, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா ஒரு வாழக்கூடிய ஒரு வீட்டை வந்து தீ வைக்கிறது, தூங்கும்போது வைக்கிறாங்க இல்லைங்களா சில, இதெல்லாமே முன்னால நம்ம இதெல்லாம் கேட்டிருப்போம். ஸோ அந்த மாதிரி. அதுக்கப்புறம் வந்து கடுமையான ஆயுதங்களால தாக்குறது, அதுக்கப்புறம் வந்து ஒரு நல்ல, அதாவது பணக்காரனா இருக்கிறவனை வந்து மோசம் பண்ணி அவனுடைய சொத்துக்களை எல்லாத்தையுமே அபகரிக்கிறது, செல்வத்தை வந்து அபகரிக்கிறது, அடுத்தவர்களுடைய நிலத்தை வந்து ஆக்கிரமியம் செய்வது, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அடுத்தவருடைய மனைவியை வந்து கடத்துவது. சோ இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அக்கிரம காரியங்கள். இதுக்கான பாவ விமோசனமே கிடையாது ஆக்சுவலி. ஸோ இந்த செயல்களை எந்த ஒரு செயல் செய்தாலுமே இந்த ஆஸ் பர் த வேதாஸ் இதுல இருந்து நம்ம வந்து கண்டிப்பாக இந்த பாவ விளைவிலிருந்து நம்மளால தப்ப முடியாது. சோ பாவம் ஏவாஸ்ரயதோ அஸ்மான் ஹத்வைதான் ஆததாயின. ஆததாயின என்பதுதான் வந்து பாத்தீங்கன்னா அக்கிரமக்காரர்கள் என்று பெயர் ஆக்சுவலி. சோ இத்தகைய அக்கிரமக்காரர்களை கொல்வதால், சோ எதிர்த்தரப்புல இருக்கிறவங்க வந்து அதர்மம் புரிபவர்கள் அப்படிங்கறத வந்து தெரிஞ்சுட்டு இருந்தாலும் அவர்களை கொல்லுவதால் நமக்கு பாவமே வந்து சேரும். அதாவது பேசிக்கலி ஒருவரை கொல்வது நமக்கு பாவம் அப்படிங்கறது வந்து தீர்மானமா சொல்றார் யாரு. சோ எனவே திருதராஷ்டிரன் மகன்களையும் நமது நண்பர்களையும் கொல்லுதல் நமக்கு சரியானதல்ல அப்படின்ட்டு சொல்லிட்டாரு அவர் வந்து. சோ அது அவங்கள வந்து நம்ம கொல்றதுனால எந்த லாபமும் நமக்கு கிடையாது, அதனால பாவம் மட்டும்தான் வரும். சோ அப்படின்னு சொல்றாரு. ஸ்வஜனம் ஹி கதம் ஹத்வா சுகின சமாய மாதவா, அதாவது என்ன மகிழ்ச்சி வரும், சுகின சமாய மாதவா. மா என்றால் நம்ம வந்து லக்ஷ்மி தேவி தான். சோ அந்த தாயினுடைய கணவர் ஆக்சுவலி இவர் இல்லையா, அதிர்ஷ்ட தேவதையினுடைய கணவர், அதனாலதான் மாதவா அப்படின்னு சொல்றது இன்னொரு நாமம் அவருக்கு. சோ நமது சொந்த உறவினை கொலை செய்து விட்டு நாம் எவ்வாறு மகிழ்ச்சி அடைய முடியும், ஹவு வில் கெட் ஹாப்பி அப்படிங்கறது வந்து கேட்கிறார். இதனால நமக்கு என்ன லாபம், சுகீன அப்படிங்கறது வந்து கேட்கிறார். சோ இதுல என்ன வருது, நமக்கு என்ன சந்தோஷம் வருது அப்படிங்கறத வந்து கேட்கிறார் ஆக்சுவலி. எஸ், குடும்ப பாரம்பரியம். யதிமாம் பிரதிகாரமசஸ்திரம் சஸ்திரபாணயः தார்த்ரராஷ்டிரரணே ஹன்யுன் தன்மே க்ஷேமதரம் பவே. எஸ், இப்ப பாத்தீங்கன்னாக்கா எதிமாம் அப்பிரதிகாரம் அஸ்திரஸ்திரம் சஸ்திர பானைய, அதாவது பாத்தீங்கன்னாக்கா இதை விட நான் வந்து போரில வந்து போர் புரியாம ஆயுதங்கள் எல்லாத்தையுமே திறந்து அவங்களால கொல்லப்படுவதே நான் சால சிறந்ததாக கருதுகின்றேன் அப்படிங்கிறதையும் சொல்றாரு. அதுவே எனக்கு நன்மை பயக்கும், ஏன்னா விட்டு கொடுத்துறேன்னு சொல்றாரு. அவங்கள கொன்னு அந்த பாவத்தை நான் அடையறத விட எனக்கு நானே அவர்களால் கொல்லப்படுவது மிகவும் சால சிறந்தது, எனக்கு இந்த வெற்றியோ இந்த ராஜ்யமோ எனக்கு தேவை கிடையாது அப்படின்னு சொல்றாரு. சோ ஆயுதமின்றி, அதாவது நிராயுத பாணியாக எல்லாத்தையுமே சரணாகதி அடைச்சிடலான்றார் அவர் வந்து. எதிர்ப்பு காட்டாமலும் அவர்கள் நம்மளை கொல்ல வந்தாலும் அதை ஏத்துக்கணும். சோ அந்த ஒரு தன்மை இருக்கின்ற என்னை ஆயுதம் தாங்கிய திருதராஷ்டிரன் மகன்கள் போரில் கொன்றால் அது எனக்கு அதிகமான நன்மையை கொடுக்கும்ட்டு தீர்மானிச்சிட்டார். அவரே வந்து தீர்மானிச்சிட்டார். சோ அதாவது ஹீஸ் கெட்டிங் அந்த கம்பேஷன், கருணையினால வந்து பாத்தீங்கன்னாக்கா தர்மத்தை நிலைநிறுத்தணும்ன்ற அந்த
அந்த இதுல இருந்தே அவர் வந்து டீவியேட் ஆகிடுறாரு. ஆக்சுவலி தன்னுடைய கடமையிலிருந்தே அவர் வந்து வெளியே வரணும்னு நினைக்கிறார். போயிட்டு காட்டுல போயிட்டு நம்ம வந்து இருக்கலாம் அப்படிங்கிற அந்த அந்த இறுதியில வந்து அதுதான் அவர் டிசிஷன் எடுக்கிறது ஆக்சுவலி இந்த சாப்டர்ல. எஸ், இருமனம். ஸோ இவ்வாறு கன்ஃபியூஷன்ஸ், பாவ செயல், இன்பமின்மை, அதுக்கப்புறம் கருணை, ஸோ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா குடும்ப பாரம்பரியம் கெடுதல், இந்த 4 காரணங்களை காட்டி அவருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா போர் புரியணும்ன்ற அந்த இன்ட்ரெஸ்டே இல்லாம போயிடுறது ஆக்சுவலி. எஸ், இருமனம். வாசிங்க மாதாஜி. சஞ்சய் உவாச்ச ஏவமுக்த்வா அர்ஜுனः சங்கே ரதோபஸ்த உபாவிஷத் விஸ்ருஜ்ய சசரம் சாபம் சோக சம்விக்னமானசஹ. சோ இவ்வாறு பேசின இந்த உரையாடலை வந்து கேட்டுட்டு இருக்கிறது யாரு? சஞ்சயன் இல்லையா? சோ இத வந்து திருதராஷ்டிரனுக்கு வந்து சஞ்சயன் வந்து சொல்றார். இவ்வாறு பேசிய அர்ஜுனன் பாத்தீங்கன்னாக்கா தனது வில்லையும் அம்பையும் ஒரு புறம் எரிந்து விட்டு பார்த்து சோகமான முகத்தோட வந்து அந்த ரதத்துல வந்து உட்கார்ந்துறார். சோகத்தால் மூழ்கி அந்த இடத்துல ரதத்திலேயே உட்கார்ந்துறாரு ஆக்சுவலி. ஸோ இந்த இதுல பாத்தீங்கன்னாக்கா நம்ம பகவான் வந்து ஐ திங்க் ஒரே ஒரு இடத்துல வந்து உன்னுடைய உறவினர்களை பார் அப்படின்னு நம்ம அந்த ஒரு இடத்துல மட்டும்தான் அவர் பேசுறார். ஸோ நம்ம அர்ஜுனருடைய கலக்கங்கள் இது எல்லாத்தையுமே தான் இந்த சாப்டர்ல நம்ம பார்த்தோம். சோ போர்க்களத்தில் இவ்வாறு பேசிய அர்ஜுனன் தனது வில்லையும் அம்புகளையும் ஒருபுறம் எரிந்து விட்டு ரதத்தில் அமர்ந்து விட்டான். அவனது மனம் சோகத்தால் மூழ்கி உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற சுச்சுவேஷனை கவனிச்ச சஞ்சயன் வந்து திருதராஷ்டிரனுக்கு வந்து சொல்ல ஆரம்பிக்கிறார். சோ இந்த சுச்சுவேஷன் கேட்ட பிறகு திருதராஷ்டிரனுக்கு சந்தோஷம் தானே. ஏன்னா பாதி பலமே குறைஞ்சு போயிடும் இல்லையா? அர்ஜுனன் இல்லைனாக்க பாண்டவர்களுடைய பலம் பாதி குறைஞ்சு போயிடும் இல்லையா? ஸோ அல்டிமேட்டா நம்முடைய பிள்ளைகள் வந்து கண்டிப்பா வந்து போர்ல வந்து வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிற கான்ஃபிடென்ஸ் அவருக்கு வரும் இல்லையா? தட்ஸ் வாட் அவர் எக்ஸ்பெக்டேஷன் கூட அதுதான். ஸோ திருதராஷ்டிரோட விசாரணை கிம குருவத சஞ்சயா, என்ன செய்தார்கள் சஞ்சயனே, அது வந்து ஒரு முக்கியமான வார்த்தை ஆக்சுவலி. ஸோ துரியோதனுடைய பயம், அவுட் ஆஃப் ஃபியர், அதனால போயிட்டு அவர் வந்து துரோணாச்சாரியார் கிட்ட அவர் செய்த தவறு என்ன சொல்லி சுட்டி காட்டுகின்றார். என்னன்னு, திருஷ்டதுயுமனுக்கு போர்க்கலைகளான நீதான் கற்றுக் கொடுத்தேன். ஸோ அப்படிப்பட்டவன் பாரு நல்லா கத்துண்டு மகதீம் சமூம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா கிரேட் அந்த படை, அந்த பெரும் படையை வந்து பாத்தீங்கன்னாக்கா எவ்வளவு அழகா ஆர்கனைஸ் பண்ணியிருக்கான் அப்படிங்கறத வந்து சொல்லுவாரு. ஸோ சங்குகள் முழுங்குதல், இதுல 5 சங்குகள் நான் சொல்லலை இல்லைங்களா? ஸோ ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னாக்கா ரிஷி கேஷர், அதாவது நம்ம பகவானுடைய சங்கு வந்து பாஞ்சஜன்யம் அப்படின்ற பெயர் ஆக்சுவலி. அதுக்கப்புறம் வந்து அதாவது தனஞ்சயன் என்பது இன்னொரு நாமம் அர்ஜுனனுக்கு. அவரது வந்து பாத்தீங்கன்னாக்கா தேவதத்தம், அவருடைய சங்கு பேர் வந்து தேவதத்தம். அதுக்கப்புறம் வந்து நம்ம தர்மராஜருடைய இது பாத்தீங்கன்னாக்கா அனந்த விஜயம் அப்படிங்கிறது அவருடைய சங்கு பேர் ஆக்சுவலி. அதுக்கப்புறம் வந்து நகுல சகாசேவனுடைய இது வந்து சுகோஷம் மற்றும் மணிபுஷ்பகம் அவங்களுடைய சங்குகள். அதுக்கப்புறம் பீமனுடைய சங்குகள் வந்து பாத்தீங்கன்னாக்கா இது பிரிகோதரா பவுண்ட்ரம், அவருடைய சங்கு பேர் வந்து பவுண்ட்ரம். ஓகேங்களா? இந்த சங்குகளை நீங்க தெரிஞ்சுக்கணும், ஸ்லோகத்துல இருக்கு. ஸோ நீங்க படிச்சீங்கன்னா கண்டிப்பா தெரிஞ்சுக்கலாம். இந்த 5-6 விதமான சங்கு பெயர்கள் வந்து ஸோ தெய்வீகமான சங்குகள், அதனாலதான் இது வந்து சொல்லிக்கிறது. தெர் இஸ் ஸ்டோரிஸ் ஆல்சோ பிஹைண்ட் திஸ் சங்குகள், எதுக்கு இந்த பேர் வந்ததுன்னு கூட இருக்கு. ஸோ எப்பயாவது நம்ம வந்து சின்ன சாப்டர் படிக்கும்போது ஐ வில் பி ஏபிள் டு டெல் தட் ஸ்டோரி. ஸோ சங்குகள், அந்த சங்குகளுடைய அவுட்கம் என்னன்னாக்கா துரியோதனுடைய அதாவது திருதராஷ்டிரனுடைய மக்களுடைய ஹிருதயங்கள் வந்து சிதறலாயின அப்படிங்கிறது. அர்ஜுனனுடைய கவனிப்பு, அதாவது எதிர்ப்படையிலும் இந்த படையிலும் இருக்கிறது எல்லாத்தையும் பார்த்து அவனுக்கு கலக்கம் வந்ததுனால அவனுடைய கையில இருக்கக்கூடிய காண்டீவமும் நழுவி வில்லும் அம்பும் நழுவி வீழுகிறது. அதுதான் இந்த இதுல இருந்து. அர்ஜுனன் போரிடாத காரணங்கள் என்னன்னாக்கா அவனுக்கு வந்து தன்னுடைய ரிலேஷன்ஸை வந்து கொன்னு அதனால வரக்கூடிய ராஜ்யமோ அந்த இதுவும் இன்பமே இல்லை, அந்த பாவ விலைகள் எல்லாமே வந்து நம்மள தானே சேரும். ஸோ இந்த பாவ காரியத்தை நான் செய்ய மாட்டேன் அப்படின்ட்டு வந்து சொல்லுவார். ஸோ இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் சாப்டருடைய சம்மரி. ஸோ ஃபர்ஸ்ட் சாப்டர்ல பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனன் கேள்விகள் கேட்கின்றார். செகண்ட் சாப்டர் வந்து பாத்தீங்கன்னாக்கா கீதையினுடைய சாராம்சம் ஃபுல்லா இந்த கேள்விகளுக்கான பதில்களை பகவான் வந்து ஹை லெவல்ல கொடுக்கார். அதுக்கப்புறம் டீட்டெயிலா நம்ம எல்லாமே படிப்போம். நம்ம வந்து கர்மயோகம், யோகங்கள் 3 உண்டு. ஒண்ணு வந்து கர்மயோகம், 2வது ஞான யோகம், 3வது பக்தி யோகம். ஸோ ஃபர்ஸ்ட் 6 சாப்டர்ஸ் வந்து கர்மயோகத்தின் மேலதான். 2வது 6 சாப்டர் வந்து பாத்தீங்கன்னாக்கா பக்தி யோகத்தின் மேல. அதுக்கப்புறம் கடைசி 6 சாப்டர் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஞான யோகத்துல வேற படிக்கிறோம் நம்ம வந்து.
ஸோ நாளைக்கு வந்து நம்ம இதுக்கான பதில்கள் என்னென்ன அப்படிங்கறத வந்து பார்க்கலாம். இத முடிக்கவா? ஓம் தத்சதிதி ஸ்ரீமத் பகவத்கீதா உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோகசாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே அர்ஜுன விஷாத யோகோ நாம பிரதமோ அத்தியாயः. சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து. இத குயிக்கா சொல்லிடுறேன். நட்ராஜ சர்மா, உஷாராணி ஜெகதீஷன், பிரபா தாமோதர், லக்ஷ்மி, ஸ்ரீ ராமநாதன், அப்புறம் ஸ்வர்ணா, சகுந்தலா, நீங்க எல்லாம் பேர் கொடுத்திருக்கீங்க. இந்த எக்ஸல் ஷீட்ல அப்புறம் இந்த வாட்ஸ்அப் இதுலயே வந்துரும் உங்களுக்கு என்னன்னைக்கு எந்தெந்த டேட்ல ஸ்லோகம் அலாட்மெண்ட்டுக்கு. டாக்டர் சுஜாதாவும் அதே 12th அத்தியாயம் ஆசைப்பட்டீங்கன்னா 3rd டைம் நீங்க வந்திருக்கீங்கன்னு எழுதிருக்கீங்க. சோ அதுவும் அந்த எக்ஸல் ஷீட்ல வரும். இதை தவிர வேற யாரான இந்த ஸ்லோக சாண்டிங்ல பிரியப்பட்டீங்கன்னா நீங்க இதுல வந்து அத உங்க வேண்டுகோளை இதுல போடலாம். உங்க பேர் இதுல போடலாம். நம்ம அந்த ஷீட்டை போட்டுடுவோம். தேங்க்யூ மேம். ஓகே, நீங்க எல்லாருக்குமே இந்த குவிஸ் லிங்க் வந்து ஐ திங்க் இன்னைக்கு நாங்க போடுவோம். குவிஸ் லிங்க் அதே லிங்க்ல நீங்க போயிட்டு டெய்லி லாகின் பண்ணி நீங்க குவிஸ் டெய்லி பண்ணிடுங்க. ஸோ பிபிடி அதுல இருந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. பிபிடியா இருக்காது, பிடிஎஃபா இருக்கும். ஸோ அதை வந்து எடிட் பண்ண முடியாது. ஸோ நீங்க அதை டவுன்லோட் பண்ணி உங்களை ரெஃபரன்ஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அது உங்களுக்காக தான் அங்கே அப்லோட் பண்ணி வச்சிருக்கோம். ஸோ எத்தனை வாட்டி வேணாலும் நீங்க வந்து குவிஸ் அட்டென்ட் பண்ணலாம். பட் டில் உங்க 80 மார்க் வர வரைக்கும் நீங்க அட்டென்ட் பண்ணி சப்மிட் பண்ணாதான் முடியும். ஓகேங்களா? விளக்கங்கள் எல்லாம் படிங்க. ஏன்னா நிறைய மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வேஸ்ட் பண்ணாம படிச்சீங்கன்னா உங்களுக்கு நாலேஜ் வரும். ஹோப் ஐ திங்க் இதோட இன்னைக்கு சாப்டர் நான் முடிக்கிறேன். ஐ திங்க் ராதிகமா நீங்க ஏதாவது ஸ்டோரி ஏதாவது சொல்றீங்களா? வேற ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் நீங்க கேட்கலாம். எஸ், அன்னன்னைக்கு பாடம் அன்னன்னைக்கு டெஸ்ட் எடுத்துக்கலாம். ஆனா ஃபர்ஸ்ட் டைம் நீங்க லாகின் கிரெடென்ஷியல் பண்ணணும். நான் எப்படி டீட்டா டெமோ கொடுத்தனோ அதே மாதிரி போயிட்டு உங்க பெயர் இமெயில் ஐடி கொடுத்து டூ த ரெஜிஸ்ட்ரேஷன். ஸோ அப்போ நீங்க வந்து உங்களுக்கு வந்து உங்களை இமெயிலுக்கு ஒரு மெயில் போகும். அங்க போயிட்டு அந்த உங்களுக்கு வந்து பாஸ்வேர்ட் செட் பண்றதுக்கு ஆப்ஷன் கிடைக்கும். அந்த பாஸ்வேர்ட் செட் சக்சஸ்ஃபுல் ஆன பிறகு ஸ்பேம்ல இன்பாக்ஸ்க்கு வரலையே அப்படின்னு நினைக்காதீங்க. ஸ்பேம்ல எனக்கு கூட ஸ்பேம்ல தான் வந்தது. நான் போய் ஸ்பேம்ல செக் பண்ணி அந்த லிங்க் எடுத்துட்டு வந்து பண்ணேன் நானு. அதனால தயவு செஞ்சு ஸ்பேம்ல செக் பண்ணுங்க. அதுக்கப்புறம் வந்து பாஸ்வேர்ட் செட் பண்ணுங்க. டோன்ட் கீப் யுவர் இமெயில் ஐடி பாஸ்வேர்டே அதுக்கு வச்சிடாதீங்க. தட் இஸ் நோவே லிங்க். ஸோ சில பேர் அது மாதிரி தெரியாம பண்ணிக்குவீங்க. ஸோ டோன்ட் காம்ப்ரமைஸ் யுவர் செக்யூரிட்டி ஆஃப் யுவர் இமெயில். ஸோ இந்த கோர்ஸுக்கு மாத்திரமேன்ட்டு இந்த இமெயில் ஐடி வச்சுக்கோங்க. அந்த பாஸ்வேர்டு வந்து தனியாக சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதான். ஸோ நீங்கள் அதை வச்சு லாகின் பண்ணீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் சாப்டர் கிளிக் பண்ணீங்கன்னாக்கா அங்கேருந்து பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணிட்டு அந்த கொஷின்ஸ் எல்லாமே நீட்டாக அட்டன் பண்ணுங்க. 80 மார்க்ஸ் இஸ் மேண்டேட்ரி. ஏன்னா உங்களுக்கு நிறைய வாட்டி கொடுத்துருக்காங்க இப்போ வந்து அட்டெம்ப்ட்டுக்கே. அதனால தான் வந்து மினிமம் 80 எல்லாத்தையும் 18 சாப்டர்லையும் எடுத்தாதான் உங்களுக்கு லாஸ்ட் டே உங்களால சர்டிபிகேட்டை டவுன்லோட் பண்ண முடியும் அந்த வெப்சைட்ல. ஓகேங்களா? பெயர் வந்து நீட்டா கொடுங்க. ஸோ டோன்ட் கிவ் காமன் இமெயில் ஐடி இன் ஒன் ஃபேமிலி இட் செல்ஃப். ஸோ அதனால உங்களுக்கு வந்து குவிஸ் பண்றதுக்கு பிளாக் ஆகும். 2 பேராலையும் சக்சஸ்ஃபுல்லா பண்ண முடியாது. ஸோ இவ்வளோ இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் நான் கொடுத்துருக்கேன் நான். ஸோ டோன்ட் கெட் கன்ஃபியூஸ்ட் அண்ட் தென் டூ த திங்ஸ் ஆக்சுவலி. எஸ், தேங்க் யூ மேம். மேம் இன்னைக்கு ஒரு ஸ்டோரி சொல்லிடலாமா? டைம் ஷார்ட். சொல்லுங்க இப்ப சொல்லுங்க. ஓகே. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். ஸோ நான் ராதிகா இங்க. ஸோ இன்னைக்கு வந்து ஜஸ்ட் அ வெரி குவிக் அப்டேட் நான் சொல்ல விரும்புறது என்னன்னா, இங்க வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஹரே கிருஷ்ணா டு எவ்ரி ஒன். அண்ட் இங்க மெயினா வந்து சொல்ல போற ஒரு ஸ்டோரி வந்து எல்லாருக்குமே நான் சாட் ஓபன் பண்றேன். இங்க வந்து எனக்கு வந்து ஒண்ணுதான் வேணும். இங்க வந்து யாருக்கெல்லாம் தெரியும் இந்த மாதிரி கிருஷ்ணர் வந்து ஃபர்ஸ்ட் குவெஸ்டின் வந்து உங்களுக்கு கிருஷ்ணர் அர்ஜுனர் கிட்ட வந்து சொன்னது என்ன? அவர் சொன்னது வந்து கிருஷ்ணர் தான் இருக்கிறதுலே மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் காட் சொன்னாரா? அதான் கிருஷ்ணர் வந்து அர்ஜுனர் கிட்ட என்ன கேட்டாரு? எடுத்த உடனே வந்து 2 பேரோட ரிலேஷன்ஷிப் ஃப்ரெண்டா தான் இருக்கு, ரைட்? இப்போ வந்து அந்த மாதிரி ரிலேஷன்ஷிப்ல நம்மளை பொறுத்த வரைக்கும் என்டையர் பகவத்கீதா கிருஷ்ணர் வந்து அர்ஜுனருக்கு சொன்னாரு. ஏன் சொன்னாரு? நிஜமாவே அர்ஜுனர் டிசர்விங்கா, இல்ல அவரை விட பெட்டர் ஆளுங்க யாராவது இருக்காங்களா, இல்ல நம்மளே அவங்கள விட பெட்டரா? இந்த மாதிரி எல்லாம் டவுட்ஸ் யாருக்காவது இருந்துச்சுன்னா சாட்ல எஸ் போடுங்க. இதுல நோ கரெக்ட் ஆன்சர், ராங் ஆன்சர், கொஸ்டின் இல்ல, இட்ஸ் ஜஸ்ட் ஸ்டோரி இன்டராக்ஷன். சோ நீங்க ஆன்சர் போட்டீங்க எஸ், அதாவது அர்ஜுனர் கரெக்ட்னு நீங்க சொல்றீங்களா எஸ்ன்னு? யாராவது ஒருத்தருக்காவது அர்ஜுனர் விட ஓகே டிசர்வ், இங்க எல்லாருமே நீங்க அர்ஜுனர் டிசர்வ் பண்ணா அப்போ ஸ்டோரியே வெளில வராதுங்க. யாராவது ஒருத்தர் அர்ஜுனரை விட பெட்டர் பர்சன் இருக்கிற மாதிரி ஃபீல் பண்றீங்களா? கொஞ்சோண்டு அவரை விட இவர் பெட்டர் அப்படின்னு ஒரு ஜெனரல் ஃபீலிங் யாருக்காவது இருக்கா? Any better person named Dharma? Okay, thank you so much. He wants to explain everyone through. Correct.
கர்ணன். ஓகே, கிருஷ்ணா. ஓகே, கிருஷ்ணா தான் சொன்னாரு. சோ கிருஷ்ணருக்கே சொல்ல முடியாது, அதனால இன்னொருத்தர் வேணும். சோ இப்ப வந்து உங்களுக்கு கேட்ட கேள்வி மாதிரியே இன்னொருத்தருக்கும் தோணி இருக்கு. அது யாருன்னா நம்மளோட ருக்மணி அவங்க. இப்போ என்ன ஆகுதுன்னா நம்ம ஸ்டோரி ஸ்ட்ரெயிட்டா வந்து நேரா நம்ம துவாரகாக்கு போகுது. துவாரகாக்கு, அதாவது ஆல்ரெடி கிருஷ்ணா ராஜா ஆன அப்புறம் அங்க வந்து நம்மளோட அர்ஜுனர் வந்து வர்றாரு. எங்க வர்றாருன்னா கிருஷ்ணரை பாக்குறதுக்கு. அவர் தான் அடிக்கடி வந்து பாப்பாரு இல்லையா. சோ அவர் வந்து கிருஷ்ணரை பாக்குறதுக்கு வந்த அந்த க்ஷணத்துல இருந்து கிருஷ்ணருக்கு வந்து அர்ஜுனர் இருக்கிறது உங்களுக்கு தெரியும். அவரால் தலைகால் புரியாம அர்ஜுனர் பின்னாடியே ஓடுறாரு. அர்ஜுனர் போறாரு, அர்ஜுனரை சேவை செய்யறாரு, அர்ஜுனர் அவருக்கு கவனிக்கிறாங்க. 2 பேரும் பேசி, நம்ம கூட நிறைய நாள் மிஸ் பண்ண ஒரு ஃப்ரெண்ட பார்த்தோம்னா எப்படி நம்மளுக்கு தோணுமோ அதுக்கு 10 மடங்கு உங்களுக்கு தோணுது. இப்போ நம்மளுக்கெல்லாம் ஒரு 2 ரூம் 3 ரூம் 4 ரூம் இருக்கும். ஒரு ரூம்ல உட்கார வச்சுட்டு ஃப்ரெண்டோட கதை பேசுவோம். இவங்களுக்கு வந்து கிருஷ்ணர் வந்து ஆல்ரெடி கிங்னால ஒரு பேலஸே இருக்கு. அந்த ஒரு பேலஸ்ல அர்ஜுனர் உட்கார வச்சுட்டு இப்ப பேசிட்டே இருக்காங்க. பேசிட்டே போற எண்ணத்துல வந்து டைம் போறதே அவருக்கு தெரியல. சோ டோட்டலா டைம் முடிஞ்சுட்டு அப்படியே போயிட்டு நைட் வந்து தூக்கமே வந்துடுச்சு. அப்படியே தூங்கிடுறாங்க. ருக்மிணி அவங்க வந்து வெயிட் பண்றாங்க. இருக்கிறதுலயே ரொம்ப பொறுமையான அவங்கதான். ஆனாலும் ஜென்ரலா உங்களுக்கு தெரியும், வைஃபுக்கே வந்து ஹஸ்பண்ட்னா அந்த பொசசிவ் நேச்சர் அப்படின்னு. சோ என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா வந்து வேணும் என்னதான்னு சொல்லிட்டு போறாங்க. போன உடனே அவங்களால தாங்கவே முடியல. பயங்கரமான ஷாக். என்னடானா அவங்க 2 பேரும் தூங்கினது கூட அவங்களுக்கு பெருசா தெரியல, கதை பேசினது கூட தெரியல. அர்ஜுனரோட கால் வந்து கிருஷ்ணரோட தலை கிட்ட, ரொம்ப கிட்ட மேல படுற மாதிரி இருக்கு. அண்ட் அப்படியே 2 பேரும் தூங்கிட்டு இருக்காங்க. அவங்களால தாங்கவே முடியல. ஜென்ரலா இங்க லேடிஸ் இருந்தா புரியும், விமன் எப்படின்னா ரொம்ப பொசசிவ் டைப். எவ்வளவுதான் அவங்க ஹஸ்பண்ட திட்டினா கூட அவங்க வேற யாராவது திட்டினாங்கன்னா அவங்களுக்கு பிடிக்காது. சோ ருக்மணி ஆல்ரெடி சாஃப்டா, அதனால அவங்களால தாங்கவே முடியல. என்ன இந்த மாதிரி ஒரு நிலைமையில இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அப்போ தூக்கத்தை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்றதால, அந்த காலம் இல்லையா, இப்பமா நம்ம அப்பவே ஒரு குத்திட்டு எந்திரிங்க அப்படின்னு சொல்லுவோம். அப்ப வந்து கொஞ்சம் பொறுமையா டீல் பண்றதால கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு அடுத்த நாள் கிருஷ்ணர் வந்த உடனே அவங்க கேக்குறாங்க, ஏன் இந்த மாதிரி பண்ணீங்க? அப்படி ஏதோ நீங்க கதை பேசுறது ஓகே, பட் இந்த லெவலுக்கு எப்படி? நம்மளுக்கெல்லாம் தோணுது இல்லை, எப்படி கிருஷ்ணர் வந்து அர்ஜுனருக்கு போய் சொல்றாங்க? எவ்வளவு பேர் இருக்காங்க, யுதிஷ்டர் இருக்காரு, சிலருக்கு இன்ஃபேக்ட் கர்ணர் மேல கூட ஒரு டவுட் வருது. சோ இப்ப என்னன்னா நேரா வந்து அவங்க என்ன சொல்றாருன்னா, கிருஷ்ணர் எதுக்குமே வந்து ஆன்சர் வந்து சொல்றதை விட அவர் வந்து செயல், அதாவது எல்லாமே ஞானம் விட விஞ்ஞானம், பிராக்டிக்கலா எக்ஸாம்பிள் கொடுப்பாரு. அவர் என்ன சொல்றாங்கன்னா, நீ வந்து நாளைக்கு வந்து நான் போல, நீ என்ன பண்றனா நாளைக்கு ராத்திரி வந்து நீ போய் அந்த நம்மளோட அர்ஜுனரோட ரூம்ல போய் நீ பாரு, உனக்கு எல்லாமே புரியும். அவங்க கேக்குறாங்க, ஐயோ நான் எப்படி போறது, அதுவும் ஒரு ஆண் இருக்கிற இடத்துல நான் எப்படி போறதுன்னா, கிருஷ்ணர் சொல்றாரு, நீ ஒன்னும் வரி பண்ணிக்காத, நான் தானே சொல்றேன், நீ போ அப்படின்னு சொல்றேன். சோ ருக்மிணி அவங்க வந்து போறாங்க. போயிட்டு வெளியில தான் இருக்காங்க, உள்ள போல. வெளியில இருந்தே வந்து வெயிட் பண்றாங்க. ஆனா என்ன சொன்னாரு கிருஷ்ணர்? உள்ள போமாட்டேன்னு சொன்னாரு. ஆனா உள்ள இருந்து பேசுற சப்தம் வருது. மறுபடியும் சாட் ஓப்பனா இருக்கு. யார் அங்க இருக்காங்க? அர்ஜுனர் சொல்லாதீங்க, அர்ஜுனர் அங்க இருக்கிறது எல்லாருக்குமே தெரியும். அர்ஜுனர் பேசுற சப்தம் எங்க இருந்து வருது, எப்படி வருது? ஆல்ரெடி ஆன்சர் தெரிஞ்சவங்க, லாஸ்ட் டைம் கிளாஸ் அட்டென்ட் பண்ணவங்க ப்ளீஸ் தயவு செஞ்சு சாட்ல போட்டுறாதீங்க ஆன்சரை. இல்லாதவங்க சொல்லுங்க. கிருஷ்ணா. சோ கிருஷ்ணர் மேல நம்மளுக்கு நம்பிக்கை இல்லை, அவர் போய் சொல்லிட்டு மறுபடியும் உள்ள போயிட்டாருன்னு ஓகே. கிருஷ்ணர் ஓகே, பாவம் வெறும் டிவோட்டி கன்னிகா ஒண்டிதான் கிருஷ்ணர் சொல்லிட்டாங்க. வேற யாருமாவது கொஞ்சம் ஆன்சர் பண்ணுங்களேன், இல்லைன்னா நான் வந்து அவங்களை தனியா பிரேக் அவுட் ரூம் கூட்டிட்டு போயிட்டு அவங்களுக்கு ஸ்டோரி சொல்லிடுறேன் சாட்ல. கிருஷ்ணா ஓகே, நன்றி. சோ 2-3 பேர் இப்ப போட ஆரம்பிச்சிட்டீங்க, தேங்க்யூ சோ மச். சோ கிருஷ்ணான்னு சரி. அனுமான் ஓகே, அனுமான் புது ஆன்சரா. உங்களுக்கும் அதே சந்தேகம், கிருஷ்ணரா இல்ல யாரு அப்படின்னு. சோ உள்ள போறாங்க அப்படின்னு நேரா உள்ள போய் தேடுறாங்க. எங்கேயுமே ஆள் காணும், சப்தம். கிருஷ்ணர் வந்து பேசல, அவருக்கு கிருஷ்ணர் இல்ல. சரி அர்ஜுனர் பேசுறாரான்னு பார்த்தா அர்ஜுனர் வந்து தூங்கிட்டு இருக்காரு. அவர் வாய் கூட மூமெண்ட் இல்ல. அவருக்கு வந்து ஸ்லீப் வாக் மாதிரி ஸ்லீப் டாக் பிராக்டிஸ் இல்ல அர்ஜுனுக்கு. நிறைய பேர் வந்து அர்ஜுனர் இஸ் டாக்கிங் டு கிருஷ்ணா இன் ட்ரீம்னு, அவருக்கு அந்த வியாதி எல்லாம் இல்ல, ரொம்ப ஹெல்தி அவரு, அதனால நல்லா தூங்குறாரு. சோ இவருக்கு ஒண்ணுமே புரியல, என்னடா இந்த சப்தம்னு. கீழே தேடுறாங்க, மேல தேடுறாங்க, கடைசி வரைக்கும் அவங்களுக்கு கிடைக்கவே இல்லை. சோ கடைசியில என்னடானா அந்த சவுண்ட் வந்து அர்ஜுனர் கிட்ட இருந்து இன்க்ரீஸ் ஆயிட்டே போகுது.
அதனால அவங்க அர்ஜுனர் கிட்ட போயிட்டு பார்த்தா அவர் வாய் என்னமோ மூடிதான் இருக்கு, ஆனா சப்தம் வந்துட்டே இருக்கு. என்னன்னு போய் பார்த்தா அவங்க கால் கிட்ட தானே படுத்துட்டு இருந்தாரு, அங்க வந்து கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணான்னு சப்தம் வருது. அப்போ என்னன்னா ஒருத்தர் சோல்னு போட்டாங்க, க்ளோஸ் டு இட். என்னன்னா நம்ம சொல்லுவோம் இல்லையா, உடம்புல இருக்கிற ஒவ்வொரு நாடி நரம்பு. அர்ஜுனனோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா அவ்வளோ ஒரு பக்தி அவருக்கு. அவருக்கு தூங்கிட்டா கூட அவர் மனசு கால் எல்லாமே கிருஷ்ணா கிருஷ்ணான்னு அவரோட நாடி, கால்ல ஓடுற நாடி கூட சொல்லுது. அதனால அவர் வந்து அவ்வளோ பெரிய டிவோட்டின்றது அப்பந்தான் ருக்மணிக்கே தெரிஞ்சிச்சு. அவங்க வந்து அடுத்த நாள் வந்து கிருஷ்ணர் கிட்ட உடனே வந்து மன்னிப்பும் கேட்கிறாங்க, அவங்க மனசையும் மாத்திக்கிறாங்க. இதுல இருந்து நம்ம எல்லாருக்கும் தெரிய வேண்டிய ஸ்டோரி என்னன்னா, அந்த 5 நிமிஷத்துல பார்த்து நம்ம டெசிஷன் எடுக்கக்கூடாது. எல்லாமே 18 நாள் நம்ம பகவத்கீதா கேட்டுட்டு அப்புறமா நம்மளுக்கு கொஞ்சோண்டு புரியும், ஓகே இவங்க எல்லாம் ஏன் கரெக்ட் அப்படின்னு. சோ இதுதான் ஆக்சுவல் விஷயம். இப்போ இவங்களை விட பெட்டரா இருந்திருந்தா கிருஷ்ணர் பெட்டரான ஆளுக்கு சொல்லியிருப்பாரு, கரெக்டுங்களா? இப்போ நம்ம கூட யாருக்கு சொல்லுவோம், நம்மளுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஃப்ரெண்டுக்கு தான் நம்ம சொல்லுமே தவிர, நம்ம வந்து ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கிற ஆளான்றதெல்லாம் பக்கத்துல வைங்க. பட் ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சவங்க இருக்கிறதுலே, சோ அர்ஜுனா இருக்கிறதுலே மிகப்பெரிய ஃப்ரெண்டு, மிகப்பெரிய டிவோட்டி. இந்த கேள்வி உங்களுக்கு வரும் குவிஸ்ல. சோ அதுதான் ஆன்சர். சோ பேப்பர் லீக் பண்ணிட்டேன்னா, சோ இதுதான் ஆன்சர் கூட, இதுதான் இந்த. சோ அதனால வந்து அர்ஜுனா தான் பெஸ்ட். இப்போ இங்க 2 கேள்வி இருக்கு. யுதிஷ்டர், யுதிஷ்டர் வந்து இஸ் பெட்டர் பர்சன் தன் அர்ஜுனாவா இல்லையான்றது நம்ம டிபேட் பண்ண வேண்டாம், அது வேற விஷயம். பட் யுதிஷ்டரை விட டிவோஷன் வைஸ் நம்பிக்கை இருக்கிறது கிருஷ்ணர் மேல வந்து அர்ஜுனருக்கு, யுதிஷ்டரை விட கூட. சோ அது அந்த கதைகள் வந்து குட்டி குட்டி கதைகள், நான் நிறைய 18 days டிராவல்ல சொல்றோம். 2வது கர்ணர். சோ கர்ணர் வந்து ஏன் பிடிக்காதுன்னா, கர்ணர் வந்து ஹீரோ கேரக்டர், வில்லன் கேரக்டர். ஆனா இப்போ எல்லாம் நம்மளுக்கு வந்து மூவி எல்லாம் பாக்குறச்சே கூட எல்லாரும் சொல்றாங்க, இந்த மாதிரி ஹீரோ விட வில்லன் கேரக்டர் தான் எல்லாருக்கும் பிடிக்குதுன்ற மாதிரி. நிறைய பேருக்கு வந்து கர்ணர் பத்தி நம்மளுக்கு தெரியாது. ஏன்னா முக்கால்வாசி நம்மளோட நாலேஜ் வந்து வேதங்கள்ல இருந்து வர்றது இல்ல, டிவில இருந்து வருது. சோ டிவி வந்து அந்த டிஆர்பி ரேட்டிங் ரேங்கிங்னால அவங்க வந்து ப்ரொஜெக்ட் பண்றது ரொம்ப டிஃப்ரெண்டா ப்ரொஜெக்ட் பண்றாங்க. சோ கர்ணான்றவர் யாருன்னா, he's an அசுரா, அருக்கன். ப்ரீவியஸ் ஜென்மத்துல கிருஷ்ணா அண்ட் அர்ஜுனா நர நாராயணனா வரைச்சு இவர் ஒரு அரக்கனா வந்து இவங்க கிட்ட இருந்து எஸ்கேப் ஆயிட்டு, அது ஒரு பெரிய ஸ்டோரி, அப்புறம் சொல்றேன். எஸ்கேப் ஆகி சூரிய பகவானுக்குள்ள போய் ஒழிஞ்சுக்கிறாரு. சோ பேசிக்கலி அது ஒண்ணு. 2வது வந்து இவ்வளவு அநியாயம் நடக்கச்சு, அவர் தர்மம் சைட்ல நிக்கிறது. அவரோட தர்மம் வந்து என்னன்னா, ஃப்ரெண்டு நிக்கணும்னு நினைக்கிறார் தவிர தர்ம சைட்ல நிக்கல. திரௌபதிக்கு மோசம் நடக்கச்சே கூட அவ சரியில்லைன்ற எண்ணத்துலதான் அவர் பேசினாரே தவிர, தான் தாழ்ந்த இடம் அந்த இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ அவர் தீர்த்துக்கிட்டாரே தவிர, கர்ணர் என்ற குவாலிட்டி வந்து ஹைலைட் பண்ற மாதிரி பகவத்கீதால எங்கேயுமே இல்லை. ஏன்னா நியாயத்துக்கோசரம் சண்டை போட்டிருந்தா, தர்மத்துக்கோசரம் இருந்திருந்தா, கரெக்டான ஒருத்தர் வந்து ஃப்ரெண்டை நிறுத்தணும், இல்ல ஃப்ரெண்டு பண்றதை நிறுத்தணும், இல்ல 3வது கோதுங்கிடணும். ஃப்ரெண்டு தான் எனக்கு முக்கியம்னு சொல்லிட்டு, இப்போ ஒரு சின்ன எக்ஸாம்பிள், ஜட்ஜுக்கு பையன் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு பையன் கொலை, எல்லா ஃபாதருக்கும் பையன் இம்பார்ட்டன்ட். அதுவே ஒரு 10 கொலை பண்ண அந்த பையன் முக்கியம்னு சொல்லிட்டு அவர் வந்து அந்த பையனை விடுதலை பண்ணிட்டா நம்ம யாராவது இருக்கோம்? கர்ணர் பண்றதுக்கும் இதுக்கும் என்ன டிஃபரன்ஸ் நீங்க திங்க் பண்ணுங்க, உங்களுக்கு ஆன்சர் கிடைக்கும். சோ பாட்டம் லைன், கிருஷ்ணர் ஏன் அர்ஜுனரை சூஸ் பண்ணாருன்னா, இஸ் த பெஸ்ட் ஃப்ரெண்ட் அண்ட் டிவோட்டி, அதுக்கும் சொன்னார். சோ இதோட நான் கதையை முடிச்சுக்கிறேன். தேங்க்யூ சோ மச். ஹரே கிருஷ்ணா. அண்ட் ஸ்டோரிஸ் முடிஞ்சது. சாட்ல நீங்க டவுட்ஸ் டைப் பண்ணா we will answer. ஹரே கிருஷ்ணா. போல் ஸ்டார்ட் பண்ணலாம். போல்ஸ் லான்ச் பண்ணுங்க. ஓகே. பகவத்கீதையை திருதராஷ்டிரருக்கு யாரால் எடுத்துரைக்கப்பட்டது? சோ கிருஷ்ணர், அர்ஜுனன், சஞ்சயன், துரியோதனன். அர்ஜுனனின் வில்லின் பெயர் என்ன? சோ அதாவது அவருடைய போ இல்லைங்களா? அனந்த விஜயம் மற்றும் தனஞ்சயன், சுகோஷம் மற்றும் மணிபுஷ்பகம், பாஞ்சஜன்யம் மற்றும் தேவதத்தம். மேலே உள்ளவற்றில் எதுவும் இல்லை. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா, கிருஷ்ணரின் சங்கின் பெயர் என்ன? தேவதத்தம், பாஞ்சஜன்யம், பவுண்ட்ரம், சுகோஷம். அதாவது பாத்தீங்கன்னா, அர்ஜுனருடைய தேரின் கொடியில் யாருடைய உருவம் சித்தரிக்கப்பட்டுள்ளது? பாம்பு, சிங்கம், போர்வாள், ஹனுமன். அர்ஜுனருடைய தேர் யாரிடமிருந்து அன்பளிப்பாக பெறப்பட்டது? இந்திரன், வருணன், அக்னிதேவன், யமன். ஓகே, இது வந்து ஜஸ்ட் உங்களுடைய நாலேஜுக்கு. ஆனா குவிஸ் தான் உங்களுடைய இது. ஸோ இதுல வந்து உங்களுக்கு பாஸ் ஃபெயில் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஸோ ஃபீல் ஃப்ரீ, எல்லாருமே பண்ணுங்க தயவு செஞ்சு.
ஸோ அதுக்குள்ள நீங்க வந்து இந்த கொஷின்ஸ் எல்லாம் சாட்ல போடுங்க. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ், क्वेश्चंस இத போல் பத்தி இல்ல, எந்த क्वेश्चंस இருந்தாலும் சாட்ல போடுங்க. அதாவது பகவத்கீதை சாப்டர் 1ல இருந்து உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் நீங்க கேட்கலாம். ஃபர்ஸ்ட் சாப்டர் ஒண்டி லிமிட் பண்ணுங்க. அண்ட் ஆமா, வந்து குவிஸ் இல்ல, குவிஸ் வேற, குவிஸ் வந்து வேற. குவிஸ் நான் நல்லா டீடைலே பண்ணிட்டேம்மா. ஐ திங்க் தே வில் நாட். மறுபடியும் மெசேஜ் வருது மேம். ஹரே கிருஷ்ணா. தட்ஸ் ஸோ உங்களுக்கு டவுட் வந்தா மறுபடியும் இந்த லைவ் போட்டிருக்கோம். என்னுடைய பேர் நீங்க சர்ச் பண்ணாலே உங்களுக்கு வந்து இது இஸ்கான் மங்களூரோட டைப் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த லைவ் ப்ரோக்ராம் ஜஸ்ட் என்னுடைய பேர் போட்டு நீங்க சர்ச் பண்ணுங்க. இன்னைக்கு இது பேட்ச் 17 ஃபர்ஸ்ட் சாப்டர்ன்னு போட்டிங்கனாலே வந்துடும் உங்களுக்கு. ஸோ அதில் எப்படி குவிஸ் பண்ணுறதுலாம் டீட்டெயிலாக நானே டெமோ கொடுத்துருக்கேன். ஒரு வாட்டி உட்காந்து பார்த்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் குவிஸ் அட்டன் பண்ணுங்க. Answers for second and third questions. Explain please. செகண்ட் என்ன கொஸ்டின்? அர்ஜுனன் வில்லினுடைய பெயர், அவருடைய அம்புனுடைய பெயர் என்னன்னு கேட்டிருந்தாங்க இல்லைங்களா? அதாவது சாரி, போ அண்ட் ஆரோ இருக்கு இல்லைங்களா, அது காண்டீவம், அதுதான் அது. ஸோ அவருடைய இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த காண்டீவம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸோ அவர் நிறைய தபசெல்லாம் பண்ணி வாங்கினது ஆக்சுவலி அந்த காண்டீபம் சிவபெருமான் கிட்ட இருந்து வாங்கினது. தட் இஸ் ஒன் திங். அது அந்த காண்டீவம் இங்க இருக்கா? இல்லை. நான் ஆன்சர் சொல்லக்கூடாது, நீங்க தான் பண்ணணும். கிளாஸ் அட்டெண்ட் பண்ணவங்களுக்கு ஈஸியா வரும். ஆக்சுவலி கிருஷ்ணர் சங்குடைய பெயர் நான் சொல்லியிருக்கேன். ஆன்சர் ஃபார் 5th கொஸ்டின். அர்ஜுனருடைய தேர் யாரிடம் இருந்து அன்பளிப்பாக பெறப்பட்டது? தேர் அக்னி தேவன் கிட்ட இருந்து பெறப்பட்டது அப்படின்னு நான் சொன்னேன் இல்லைங்களா? தட் இஸ் ஆல்சோ ஒன் ஆஃப் த ரீசன் அவர் வெற்றி அடையறதுக்கான காரணங்கள் அப்படிங்கிறதுல சொன்னேன் நான் உங்களுக்கு. ஓகே, we can end the polls now. கிருஷ்ண பிரபு 4 எண்ட் பண்ணிடுங்க. எஸ். ஸோ பகவத்கீதை திருஷ்டாஷ்டருக்கு யார் சொன்னாங்கன்னாக்கா சஞ்சயன் தான் கடைசி வரைக்குமே சொல்லுவார், எக்ஸ்பிளைன் பண்ணுவார். அந்த போர் முனையில நடக்கிறது எல்லாத்தையுமே சொல்லக்கூடியவர் யாருன்னா சஞ்சயன். ஏன்னா அவருக்கு அந்த டிவைன் ஐஸ் வந்து வியாசதேவர் கொடுத்திருக்கார். வியாசதேவருடைய சிஷ்யன் அவர். அதனால ஓகே, லிங்க் சென்ட் பண்ணிட்டீங்களா மேம்? என்ன லிங்க் மாதாஜி? கெந்துல் கோவிந்த்ராஜ். ஓகே கோவிந்தராஜ் பிரபு, நீங்க எந்த லிங்க் கேக்குறீங்கன்றது எனக்கு தெரியல. சரி, நெக்ஸ்ட் வந்து அர்ஜுனன் வில்லுடைய பெயர் வந்து மேல சொன்னது எதுவுமே கிடையாது. இது எல்லாமே சங்குகளுடைய பெயர்கள். ஆக்சுவலி அனந்த விஜயம் வந்து தர்மருடையது. அதுக்கப்புறம் வந்து தனஞ்சயன் என்பது அர்ஜுனுடைய பெயர். ஆக்சுவலி சுகோஷம் என்பது பாத்தீங்கன்னாக்கா இவர் நகுலனுடைய இது என்னது சங்கு. மணிபுஷ்பகம் வந்து பாத்தீங்கன்னாக்கா சகாதேவன். பாஞ்சஜன்யம் என்பது நம்மளுடைய பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடைய சங்கு. தேவதத்தம் வந்து அர்ஜுனுடைய சங்கு ஆக்சுவலி. ஸோ அதனால இது மேலே உள்ள மேல சொன்ன எதுவுமே கிடையாது அப்படிங்கிறது தான் ரைட் ஆன்சர். கிருஷ்ணர் சங்கு பேர் தான் பாஞ்சஜன்யம். தட் இஸ் ரைட். ஸோ அர்ஜுனருடைய தேரின் கொடியில் யாருடைய உருவம் சித்தரிக்கப்பட்டுள்ளது? ஸோ ஹனுமன், அதாவது கபித்வஜா. அப்படி இந்த கொஸ்டின் உங்களுக்கு கண்டிப்பா இருக்கும். ஸோ அதனால வந்து பாருங்க நீங்க. அதுக்கப்புறம் அர்ஜுனுடைய தேர் யாரிடமிருந்து அன்பளிக்கப்பட்டதுனாக்கா அக்னி தேவனிடமிருந்து பெறப்பட்டது ஆக்சுவலி. ஓகே, வித் திஸ் ஐ வில் க்ளோஸ். வேற ஏதாவது டவுட்ஸ் இருக்குங்களா? ஓகே, லிங்க் டு அட்டெண்ட் த குவிஸ் கண்டிப்பாக ஷேர் பண்ணுவோம் நாங்க. அண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து அந்த லிங்க்லயே நீங்க போனாதான் ரெஜிஸ்ட்ரேஷன். ஸோ தனியா லிங்க் கிடையாது. ஸோ அந்த லிங்க் கிளிக் பண்ணும்போது இட் வில் ஆஸ்க் ஃபார் த கிரெடென்ஷியல்ஸ். ஸோ இந்த பக்கம் எப்படி லாகின் கிரெடென்ஷியல், இந்த பக்கம் ரெஜிஸ்ட்ரேஷன் கொடுத்துருப்பாங்க இல்லைங்களா, நான் காட்டினேன் இல்லையா? அந்த ரெஜிஸ்ட்ரேஷன்ல போய் நீங்க ஃபர்ஸ்ட் அது கிளியர் பண்ண பிறகு அதுக்கப்புறம் நீங்க வந்து லாகின் ஆகி பண்ணலாம். எஸ். வென் டிட் அக்னிதேவ் கிவ் திஸ் சேரியட் டீடைல் ப்ளீஸ்? ஸோ அது எனக்கு தெரியாதுப்பா. ஸோ அக்னிதேவருடைய இது சேரியட் வந்து ஸோ ஐ டோன்ட் நோ. மேபி நம்ம வந்து
மகாபாரதனுடைய இது படிச்சோம்னாக்கா அந்த இதிகாசத்தை படிச்சா நம்ம கண்டிப்பா வரும். ஈவன் இன் வேதா பேஸ்ல வந்து மகாபாரதம் இருக்கு. நீங்க எப்பயாவது ஃப்ரீயா இருக்கும்போது உட்காந்து படிங்க. ஸோ ஆனா எனக்கு என்னன்னா கொஷின்ஸ் எல்லாமே நீங்க வந்து ஒன்லி பகவத்கீதை லிமிட்டடா எடுத்துக்கோங்க. டோன்ட் கோ டு த இதிகாசாஸ், ராமாயணா மகாபாரதம் இதெல்லாம் எல்லாமே எல்லாருக்கும் தெரிய வராது. சில தெரிஞ்சா கண்டிப்பா சொல்லிடுவோம் நாங்க, தெரியாதுன்னு தான் சொல்லுவோம் நாங்க. எஸ். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்லோகா சாண்டிங் உங்க நம்பர் போடுங்க. பிரேமா, டிவோட்டி பிரேமன், நீங்க நோட் நான் வந்து இது எக்ஸல் ஷீட் பண்ணிட்டு இருக்கேன். சோ அது நான் எழுதியாச்சு. டாக்டர் சுஜாதா அவங்களோட 12th சாப்டர். சோ அந்த நம்ம வந்து இந்த எக்ஸல் ஷீட் பண்ணிட்டு இருக்கிறத வந்து நம்ம வாட்ஸ்அப் குரூப்ல போட்டுறலாம், பேரோட டேட்டோட வித் தி சாப்டர். பெர்ஃபெக்ட் ஷூர். So that will be Please there tell for the everybody. name of the consul and the person owns it. Okay. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரது பாஞ்சஜன்யம், அதுக்கப்புறம் அர்ஜுனரது வந்து தேவதத்தம், அதுக்கப்புறம் வந்து அனந்த விஜயம் வந்து பாத்தீங்கன்னாக்கா தர்மராஜாது, அதுக்கப்புறம் வந்து சுகோஷம் வந்து பாத்தீங்கன்னாக்கா நகுலந்து, சகாதேவந்து வந்து மணி புஷ்பகம், அதுக்கப்புறம் பவுண்டரம் என்றது வந்து பீமனுடையது. Hope I think I have answered this.